Introducing K-Link International. Founded in the year 2000, we are the region's leading direct selling company. Led by leaders of the industry, Group Managing Director, Dr. Darren Goh, Group Executive Director, Dr. Lawrence Yap, Group Finance Director, Dr. KK Kaur, and Group General Director, Dr. Haji Muhammad Radzi bin Saleh. K-Link started off with three star products, which are Kinotakara, a natural wellness breakthrough from Japan, as a natural toxin absorbent. K-Liquid Chlorophyll, a health drink made from the plant known as Source of Life, Chlorophyll. And the Ayurveda series, a complete health system meant for the mind, body and spirit. With the success of these products, K-Link received many awards and recognitions. To date, K-Link has expanded its product categories into health, beauty, personal care. The complete series of products meant to improve one's well-being, as well as products for the house, meant to provide an ease of mind to the individual and their lifestyle. K-Link also supported many people to be entrepreneurs, to turn their dreams into reality. With the help of these entrepreneurs, K-Link grew firmly. In 2011, the 25-story K-Link Tower officially opened its door in Jakarta. In the same year, K-Link was recognized as one of Malaysia's top 20 MLM companies. Since its inception, K-Link has regarded the ASEAN market as the launching pad to make its foray into the Asia-Pacific and global market. To date, K-Link has presence in more than 30 countries worldwide. K-Link International is constantly improving our products with the help of our manufacturing partner, Wellex Laboratories, since the start of K-Link International. Wellex Laboratories is GMP and WHO certified. K-Link International also focuses on high-quality products for our customers. All products are made with proper procedure. From making of the product to packing, quality control is highly performed throughout the whole manufacturing process to ensure we create the best quality products for our customers. With the vision to influence and provide every family the option of a healthier lifestyle, every K-Link product and service was designed with this in mind. Whether it be for your mind, body, or spirit, K-Link is the only one you'll need for the lifestyle you deserve. K-Link strives to advance in technological development and spread the knowledge to our distributors in order to strengthen business opportunities. Introducing K-Global Link app and web, you have your whole business in your pocket. We are continuously striving to bring the best of our products to our consumers and the best business opportunities to our distributors. We are K-Link International. We are your global link. ஓகே வணக்கம் வெற்றி நிச்சயம் அனைவருக்கும் ஸோ இன்னைக்கு நம்ம அகெய்ன் நம்மளோட இந்த சுபாஷ் மீட்டிங்ல இந்த ஜூம் வழியாக எல்லாமே ஒன்றா கூடியிருக்கிறோம் ஓகே இப்ப நான் பேசுறதுதான் உங்களுக்கு எல்லாம் கிளியரா விளங்குதா ஸோ அப்படி உங்களுக்கு கிளியரா விளங்குச்சுன்னா உங்களோட செட் பாக்ஸ் வந்துட்டு நம்பர் ஒன் அப்படி தட்டி இருக்கு பார்ப்போம் ஒன் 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 இப்போ உங்களுக்கு நான் பேசுறது உங்களுக்கு கிளியரா விளங்குச்சுன்னா ஓகே தேங்க்யூ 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 ஓகே ஓகே லீடர்ஸ் இன்னைக்கு நம்ம வந்துட்டு இந்த ஜூம் வழியாக நம்ம இந்த செவ்வாய்க்கிழமை மீட்டிங்ல நம்ம ஒன்றா கூடியிருக்கிறோம் ஸோ இதே மாதிரி தான் நம்ம வார வாரமும் நம்ம வந்துட்டு நம்ம இந்திய லீடர்ஸாக வந்துட்டு நம்ம புது புது ப்ரோக்ராமா நம்ம வந்துட்டு அரேஞ்ச் பண்ணிக்கிட்டே வந்துட்டு இருக்கோம் ஸோ அதே வகையில் வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு நம்ம சொல்லுவோம் நம்ம கேலிங் இன்டர்நேஷனல் இருக்கிற ஓவர் 200 ப்ராடக்ட்ல இன்னைக்கு ஒரு ப்ராடக்ட் வச்சு நம்ம பேச போறோம் ஸோ அந்த ப்ராடக்ட் நம்ம போற முன்னக்கே ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன் சின்ன இன்ஃபர்மேஷன்ல சின்ன ஒரு வேண்டுகோள் முறை கேட்டுக்கிறேன் ஸோ தோஸ் த லீடர்ஸ் ஆர் வியூவர்ஸ் யாரெல்லாம் இந்த ஜூம் மீட்டிங் இருக்கிறீங்களோ ஸோ வாட்ஸ் நீங்க இந்த ஜூம்ல வந்த பிறகு உங்களுக்கு டிவைஸ் போனா இருந்தாலும் சரி உங்களுக்கு லேப்டாப்பா இருந்தாலும் சரி தயவு செய்து மியூட்ல வச்சிருங்க ஏன் அப்ப நான் சொல்றேன்னா வந்துட்டு இன்னைக்கு நம்மளோட ஸ்பீக் வந்துட்டு பல விஷயம் நம்மளுக்காக நல்ல இம்பார்ட்டன்டான விஷயம் எல்லாம் நம்மளுக்காக ஷேர் பண்ணிருக்காங்க
ஸோ அவங்க ஷேர் பண்ணுற அந்த டைமிங்ல வந்துட்டு உங்களோட மைக் வந்துட்டு அட்மிட் ஆகி நீங்க பேசுறது வந்துட்டு அவங்க டிஸ்பர்ஸ் ஆகிச்சா அவங்க கொடுக்க வேண்டிய இன்ஃபர்மேஷன் வந்துட்டு உங்களுக்கு கரெக்டாக வந்து சேராது. ஸோ அதுக்காக தான் வந்துட்டு இப்போ உங்களோட டிவைஸ் உங்களோட ஃபோனாக இருந்தால் சரி உங்களோட லேப்டாப் இருந்தால் சரி மியூட்ல வச்சிருந்து நம்ம சொல்லுவோம். ஓகே, செகண்ட் இன்ஃபர்மேஷன் என்னன்னா வந்துட்டு இன்னைக்கு நம்மளோட ஸ்பீக்கர் ஓகே நம்மளுக்காக இன்னைக்கு இரண்டு ஸ்பீக்கர் நம்மளுக்காக பல விஷயம் ஷேர் பண்ணிருக்காங்க. ஸோ இன்னைக்கு அவங்களோட ஷேரிங் அவங்க ஷேர் பண்ணும் போது வந்துட்டு உங்களுக்கு இன்பிட்டு என்ன கேள்வி இருந்துச்சுன்னா கீழே செட் பாக்ஸ்ல வந்துட்டு உங்களோட கேள்வியை நீங்க டைப் பண்ணிட்டு அங்கே ட்ராப் பண்ணிடலாம். ஓகே, அந்த அவங்களோட அந்த ஸ்பீக்கர் பேசி முடிச்ச பிறகு அந்த கேள்வி வந்துட்டு நான் வந்துட்டு உங்களுக்காக வந்துட்டு ரிப்பீட் பண்ணுவேன் அவங்க. ஸோ கண்டிப்பா அவரு நீங்க கேட்ட கேள்விக்கு ஒரு ஆன்சர் அவங்களுக்கு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா வந்துட்டு அந்த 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 ஸ்பீக்கரோட செக்ஷன் முடிஞ்ச பிறகு வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு கியூஎன்ஏ பார்ட் நம்ம கண்டிப்பா கொடுப்போம். அந்த டைம்ல வந்துட்டு உங்களோட டிவைஸ் வந்து நீங்க அன்மியூட் பண்ணிட்டு நீங்க டேரக்டா உங்களோட கேள்வி வந்து நம்ம ஸ்பீக்கர் கிட்ட நம்ம கேட்கலாம். ஓகேவா? ஓகே, திருப்பியும் வணக்கம் வெற்றி நிச்சயம். ஸோ நான் வந்துட்டு யுவராஜா. ஸோ இன்னைக்கு இந்த ப்ரோக்ராம் நான் தான் வந்துட்டு மாடரேட்டரா இருக்கிறேன். ஸோ இன்னைக்கு வந்துட்டு நம்ம கூட இணைஞ்சிருக்க அனைத்து லீடர்ஸ் மெம்பர்ஸ் ஓகே எஸ்பெஷலி நம்மளோட மார்க்கெட்டிங் மேனேஜர் மிஸ் திலக நம்ம கூட இருக்காங்க. அதை தவிர்த்து நம்மளோட டாப் லீடர்ஸ் ஓகே நம்மளோட கிரவுன் அம்பாசிடர் கிரவுன் மேனேஜர் டைமண்ட் மேனேஜர் எம்ரல் மேனேஜர் ரூபி மேனேஜர் சஃபாரி மேனேஜர் அனைத்து மேனேஜர் மெம்பர்ஸ் கண்டிப்பா இன்னைக்கு நம்ம கூட புதிய நண்பரும் நம்ம கூட இன்னைக்கு ஜாயின் மீட்டிங்ல ஜாயின் பண்ணிருப்பாங்க. ஸோ எல்லாத்துக்கும் வணக்கம். ஸோ லீடர்ஸ் அண்ட் வியூவர்ஸ், இன்னைக்கு முதல்ல நான் சொன்ன மாதிரி வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு ஒன் ஆஃப் த ப்ராடக்ட் நம்ம இன்னைக்கு பத்தி பேச போறோம். அதாவது டாப் டென் இருக்கிற ஒரு ப்ராடக்ட் பத்தி நம்ம பேச போறோம். ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்துட்டு நம்ம ஆன்லைன் சரி ஆஃப்லைன்ல சரி இந்த ப்ராடக்ட் வந்து ரொம்ப ஹாட்டான ஒரு ப்ராடக்டாக போயிட்டு இருக்கு. ஸோ அந்த ப்ராடக்ட் என்ன நீங்க பாத்தீங்கன்னா இப்போ நம்ம கேலி இன்டர்நேஷனல் ஒன் ஆஃப் த ப்ரொமோஷன் ஓடிக்கிட்டு இருக்க ஒரு ப்ராடக்ட், அதுதான் கேஇ சாக்ஸ். ஓகே, இந்த கேஇ சாக்ஸோட நன்மைகள் என்ன, பெனிஃபிட் இதை பாய்ச்சா நமக்கு என்னென்ன பெனிஃபிட் என்ன ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா இந்த சாக்ஸ் பாய்ச்ச பிறகு அதெல்லாம் நம்மளுக்கு ப்ராப்ளம் வந்து நம்ம விடுபடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்காக இந்த ப்ராடக்ட் ஷேர் பண்றதுக்காக நம்மளுக்காக மிக தூரத்திலிருந்து வந்திருக்கிற நம்மளோட நார்தர்ன் ரீஜன் லீடர் ஓகே இவர் யார் நீங்க பாத்தீங்கன்னா நம்மளோட ஒன் ஆஃப் த கிரவுன் மேனேஜர். ஓகே, ஸோ நான் டைம் நான் ரொம்ப நான் வேஸ்ட் பண்ணல. ஸோ டைரக்டா நம்ம ஸ்பீக்கர் நம்ம இன்வைட் பண்ணிடலாம். ஓகே, இன்னைக்கு இந்த ப்ராடக்ட் பத்தி எக்ஸ்பிளைன் பண்ண போறது யார் நீங்க பாத்தீங்கன்னா நம்மளோட கிரவுன் மேனேஜர் பரம் சார் ஃப்ரம் குலிம் கிடா. ஓகே, வணக்கம் பரம் சார். வணக்கம் இவா. ஹவ் ஆர் யூ சார், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் இவா, நல்லா இருக்கேன். வாய்ஸ் கிளியரா கேக்குதுங்களா? கிளியரா இருக்கு சார், கிளியரா இருக்கு. உங்களோட பேக்ரவுண்ட் நல்லா சூப்பரா இருக்கு. பேக்ரவுண்ட் வாய்ஸ் பர்சனலா முகம் தெரியுதா? பெர்ஃபெக்டா இருக்கு சார். ஏய் இவா சொல்லுங்க இவா, இருக்கேன். குலிம் என்ன சொல்றாங்க குலிம் மக்கள்? கூலிம்னு சொல்ற பதிலுக்கு நம்ம மலேசியான்னு பேசலாமே. பயன்படுத்தி கேலிங் இருக்கக்கூடிய பிளாட்ஃபார்ம் யூஸ் பண்ணாலே இந்த பேண்டமிக் நம்மளுக்கு ஒரு சேலஞ்சான ஒரு நாளா சேலஞ்சான ஒரு சிச்சுவேஷனா இல்லாம கண்டிப்பா நம்ம அதை என்ன சொல்லுவாங்க ஓவர் கம் பண்ண முடியும் சொல்றேன்னா நம்ம ஒரு ஒரு மெசேஜ் வந்து இதுல எடுத்துக்கலாம். ஓகே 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 சார். ஓகே சார், இப்ப நீங்க உங்களோட நீங்க ஆரம்பிக்கலாம் சார். ஓகே, அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்த நம்மளுடைய கேலிங் இந்தியன் சிஸ்டம் மெம்பர்ஸ் கமிட்டி எல்லோருக்கும் மிக்க நன்றி. இவன் நம்மளோட லீடர்ஸ் எல்லோருக்கும் தென் ஆல் தீலிங் மெம்பர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு என்னோட டாபிக் எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இது நான் எனக்கு தெரிஞ்சு நினைக்கிறேன் இரண்டாவது மூன்றாவது முறை இந்த ப்ராடக்ட் பத்தி நம்ம பேச போறோம். ஸோ அது என்னன்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய சாரி கேஇ சாக்ஸ். ஓகே, ஸோ எல்லோருக்கும் தெரியும் கேஇ சாக்ஸ். ஸோ கண்டிப்பா எல்லாரும் பயன்படுத்தியிருப்பீங்க. ஓகே, ஸோ நீங்க எல்லாம் இ சாக்ஸை பயன்படுத்தியிருந்தீங்கன்னா நம்மளோட சேட் காமெண்ட் பாக்ஸ்ல ரெண்டுன்னு தட்டுங்க, நம்ம பார்க்கலாம் எவ்வளவு பேரு நம்மளுடைய கேஇ சாக்ஸ் வந்து பயன்படுத்திருக்கீங்க. ரெண்டு, யார் யாரு பயன்படுத்தலையோ மூணு தட்டுங்க. ஓகே, ஃபாஸ்டா நம்ம கொஞ்சம் என்கேஜ் பண்ணுவோம். ரைட், ஸோ ஏன்னா அப்படியே என்ன சொல்லுவாங்க போரிங்கா இல்லாம நல்லா கொஞ்சம் என்கேஜ் பண்ணுவோம். எவ்வளவு பேர் பயன்படுத்துறீங்கன்னு நம்ம பார்ப்போம். ஓகே, ஸோ பயன்படுத்தினவங்களும் இருக்கீங்க, பயன்படுத்தாதவங்களும் இருக்கீங்க.
ஓகே சோ மொத்தம் ஏறக்குறைய 77 பேர் இருக்கும் சோ முடிஞ்ச எல்லோரும் அந்த ஃபீட்பேக் கொடுங்க ஆல்ரைட் சோ பயன்படுத்தினவங்க நீங்க இன்னும் மேலும் பயன்படுத்துவதற்கு இன்னும் உங்களுடைய பயன்படுத்துவதற்கும் வியாபாரத்தை பெருக்குவதற்கும் உதவியாக இருக்கும் அடுத்தது பயன்படுத்தாதவங்க கண்டிப்பா நீங்க புதிய நண்பர்களாக தான் இருப்பீங்க சோ உங்களுக்கு இந்த இசாக்ஸோட விளக்கங்கள் தெரிந்து அதை பயன்படுத்தக்கூடிய வழிமுறைகளும் நீங்க நம்ம ஷேர் பண்ணிடுவோம் கண்டிப்பாக நீங்களும் பயன்படுத்த ஆரம்பிப்பீர்கள் ஓகே சோ ஓகே 20 பேரு சோ எவ்வளவு பேர் முடியுமோ அவ்வளோ கீன் பண்ணுங்க ஓகே ஸோ வந்து பார்த்தோமா ஒரு 60% பயன்படுத்தினீங்க ஒரு நியர்லி 40% வந்து பார்த்தீங்கன்னா புதியதாக இன்னும் சாக்ஸை நீங்கள் பயன்படுத்தாமல் இருந்துருக்கீங்க அப்படி நீங்கள் கேளிங் உறுப்பினராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இசாக்ஸை பயன்படுத்தி ஆகுங்க கண்டிப்பாக நம்ம பயன்படுத்தி தான் ஆகணும் ஏன்னா ஒரு ஒன் ஆஃப் த பெஸ்ட் ப்ராடக்ட் ஓகே ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து இன்னைக்கு இதை பற்றி நான் கொஞ்சம் விளக்கங்களை கொடுப்பதற்கு நான் வந்து ஒரு ஏறக்குறைய ஒரு 30 நிமிடம் நேரம் எடுத்துக்கிறேன் ஸோ என்னால் இந்த அளவுக்கு இந்த நாலேஜ் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நான் கொடுக்குறேன் ஸோ நான் கொடுக்கக்கூடிய நாலேஜ் எல்லாமே பேஸ்ட் ஆன் என்னுடைய அனுபவம் நான் வியாபாரம் செய்து என்னுடைய கஸ்டமர்ஸ் அவங்க கொடுத்த ஃபீட்பேக் பேஸ் பண்ணி தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு இந்த ஷேரிங் நான் கொடுக்குறேன் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்பவுமே வந்து ப்ராக்டிக்கலாகவே தான் நான் எதுவாக இருந்தாலும் செய்ய பார்ப்பேன் ஸோ அதே மாதிரி இன்னைக்கு சில ப்ராக்டிக்கலான விஷயங்கள் எல்லாமே நம்ம கொஞ்சம் உங்களை எக்ஸ்பிளைன் பண்ணி அது புரியுற அளவுக்கு உங்களுக்கு கொடுப்பதற்கு நான் ஒரு 30 மினிட்ஸ் டைம் எடுத்துக்கிறேன் ஸோ ரெஸ்பான் கொடுத்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி ஓகே இதை இன்னொன்று வாய்ஸ் வழங்கினா உங்களோட இன்டர்நெட் செக் பண்ணிக்கோங்க இல்லைன்னா நீங்கள் பிரீமியம் வெளியே போயிட்டு உள்ளுக்கு வரலாம் ஓகே ஸோ மோஸ்ட் ஆஃப் தேம் இன்டர்நெட் தான் ப்ராப்ளமாக இருக்கும் ஆல்ரைட் ஓகே காய்ஸ் நம்மளுடைய டாபிக் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி நான் ஷேர் ஸ்க்ரீன் பண்ணுறேன் ஓகே ஸோ இது வந்து நம்மளுடைய இசாக்ஸ் கேஇசாக்ஸ் ரைட் கே எனர்ஜி ஸ்டாக்ஸ் கூட நம்ம சொல்லுவோம் ஆல்ரைட் ஸோ கே எனர்ஜி ஸ்டாக்ஸ் வந்து நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு பல ஸ்டாக்ஸ் வெளியே இருக்கு ஸ்டாக்கின் நிறைய வெளியே இருக்கு இன்னைக்கு என்னென்னமோ ஸ்டாக்கின் இருக்கு இன்னைக்கு மெடிக்கல் வாய்ஸ் நீங்க வந்து பாத்தீங்கன்னா கம்பேரிசன் ஸ்டாக்ஸ் சொல்லுவாங்க கம்பேரிசன் ஸ்டாக்கிங்ஸ் அதாவது மெடிக்கலா நீங்க பார்த்துருப்பீங்க சில பேருக்கு வந்து நரம்பு பிரச்சனை இருந்துச்சுன்னா ஸ்பெஷலி சென்டர் அதெல்லாம் பண்ணுமா ஸ்டாக்ஸ் இன்ட்ரோடியூஸ் பண்ணிடுவாங்க ஓகே ஃபுல்லா கால் ஃபுல்லா நம்ம போட்டுக்கிறது ஸோ அது வந்து என்ன பண்ணோம்னா ஒரு இன்னும் ஒரு ஒரு கிரீப் மாதிரி பிடிச்சிக்கும் ஸோ நரம்பு வலி அதெல்லாம் வில வர்றதை வந்து படிப்பதற்கு உதவி செய்ய சொல்லிட்டுன்னு அதை போடுவாங்க ஓகே ஸோ இந்த மாதிரி ஹெல்த் கேப் ஸ்டாக்ஸ் வந்து நிறைய இருக்கு ஸோ அதை தவிர்த்து மார்க்கெட்ல வந்து வித்தியாசமான ஸ்டாக்ஸ்களும் நிறைய இருக்கு சரிங்களா ஓகே ஸோ அந்த வித்தியாசமான ஸ்டாக்ஸ்ல ஒன்று தான் இன்னைக்கு நம்முடைய கே லிங்க்ல இருக்கக்கூடிய கே எனர்ஜி ஸ்டாக்ஸ் அப்படின்னு சொல்ற ஒரு ஒரு ஸ்டாக்ஸ் ஓகே ஸோ இந்த ஸ்டாக்ஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணணும் கே கே எனர்ஜி ஸ்டாக்ஸ் சட்டமன்றக்கு நம்ம கேட்ட கேள்விக்கு எல்லாரும் பதில் சொல்லியிருந்தீங்க பயன்படுத்திருப்பீங்க பெரும்பாலும் பயன்படுத்திருக்க மாட்டீங்க பல பேர் பார்த்துருப்பீங்க பட் ஆனால் அதோட விளக்கங்கள் தெரியாமலும் அதோட பயன்பாடு என்னன்னு தெரியாமல் இருக்கு ஸோ இன்னைக்கு அது எல்லாத்துக்குமே ஒரு நல்ல பதில் கிடைக்க போகுது ஓகே ஸோ நம்மளுடைய ஸ்டாக்ஸ் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக்ஸ் பற்றி நான் பேசுகிற மணிக்கு நம்மளுடைய ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நான் பேசுவோம் நம்ம எல்லாருக்கும் கால் இருக்கா இல்லையா ஓகே ஸோ கண்டிப்பாக நம்ம எல்லாருக்கும் கால் இருக்கு ஸோ இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே கால் இருக்கு அதோட சேர்ந்து கால் வலியும் இருக்கா இல்லையா ஓகே இருந்துச்சுன்னா ஒன்னா நம்பர் இருக்கீங்க எல்லாரும் சேர்க்கோம் மேன்ஸ்ல யாராருக்கு கால் வலி இருக்கு ஓகே நான் கேட்ட கேள்விக்கு கண்டிப்பா பதில் கிடைக்கும் ஏன்னா எல்லாருக்குமே கால் வலி இருக்கு சரிங்களா சொல்லுங்க நம்ம வந்துகிட்டே இருக்கு ஸோ அப்ப இன்னைக்கு நம்மளுக்கு கால் இருக்கு ஆனா கால் வலியும் சேர்ந்து இன்னும் கால் வலி இல்லைங்க இன்னைக்கு கால் பாதம் கால் பாதத்துல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு கால் பாதம் வலிக்கிறது கால் பாதம் எரிச்சலா இருக்கிறது கால் பாதம் சுறு குத்துறது சரிங்களா சில பேருக்கு கால் பாதம் கீழே வைக்க முடியாது இப்படி கால் வச்சோடனே அவங்களுக்கு வலி அப்படிப்பட்ட வேதனை வலி உண்டாகும் இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இன்னைக்கு சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா கால் கிரேமா வரும்
சில பேரால நடக்கிறதுக்கு கூட கஷ்டப்படுவாங்க, நரம்பு பிரச்சனைகள், வெரிகோஸ் பெயின் சொல்லுவாங்க. சோ இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இன்னைக்கு நம்மளுடைய கால் மூலியமாக நம்மளுக்கு வேதனை, கால் வழியாக நம்மளுக்கு வேதனைகளை கொடுத்து. சோ இதுக்கு என்ன காரணம், பல காரணங்கள் இருக்கு. சோ என்னைக்குமே நம்ம மைண்ட்ல வச்சுக்க வேண்டியது ஒண்ணு நினைக்கிறீங்கன்னா, முதல் விஷயம் நம்ம உடலுக்கு தேவையான ரெஸ்ட், ஓய்வு நம்ம எடுத்துக்கிறோமா சரிங்களா? சோ அதுக்கு பதில் நம்ம கிட்ட மட்டும்தான் இருக்கு சரிங்களா? அப்ப ஓய்வு, சரியான தூக்கம், சரியான ஓய்வு நம்மளுக்கு இருக்கா இல்ல? இரண்டாவது ரொம்ப ரொம்ப முக்கியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம் அணியக்கூடிய காலணிகள். நம்ம ஷூ போடுறோம், சேண்டல்ஸ் போடுறோம், அம்மாவா சேஃப்டி ஷூஸ் எல்லாம் போடுறோம். இந்த மாதிரி நிறைய ஷூஸ் நம்ம போடுற மாதிரி விதவிதமான ஷூஸ், ஹீல்ஸ் போடுவோம். ஓகே, போடுவோம்ல, லேடிஸ் வந்து ஹீல்ஸ் போடுவீங்க. ஸோ அதே மாதிரி ஆண்கள் வந்து பாத்தீங்கன்னா விதவிதமான ஷூஸ் நம்ம போடுவோம். ஓகே, பூட்ஸ்ல இருந்து சேஃப்டி ஷூ என்னென்னமோ நம்ம போடுவோம். ஸோ நம்ம போடுற ஷூ எல்லாமே நம்ம காலுக்கு ஏத்ததாக போடுறோமா? ஓகே, ஏத்ததுன்னா சைஸு கிடையாதுங்க, நம்ம கால் பாதம், நம்மளோட கால் ஆரோக்கியத்துக்கு ஏத்ததா நம்ம போடுறோமா சரிங்களா? ஓகே, நீங்க வந்து பார்க்கலாம், ஒரு ஷூ கடைக்கு நம்ம போனோமா, அந்த ஷூ கடையில ஒரு நிறைய பேர் இருப்பாங்க, அதுல யாராவது ஒண்ணு இல்ல ரெண்டு பேராவது அந்த ஷூவை எடுத்து அப்படியே மடக்கி மடக்கி இப்படிலாம் செஞ்சு பார்ப்பாங்க. ஓகே, அமுத்தி பார்ப்பாங்க, கீழே போட்டு அப்படியே புதிச்சு பார்ப்பாங்க. ஏன் அந்த மாதிரி செய்யறாங்க? ஏன்னா கண்டிப்பா நம்ம பார்த்துருக்கோம். ஓகே, சோ ஏன் அந்த மாதிரி செய்யறாங்கன்னா, அந்த ஷூ அவங்க காலுக்கு போடுறதுனால அவங்க காலோட ஆரோக்கியத்தை பாதுகாக்குமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணி போவோம் சரிங்களா? ஓகே, சோ நார்மலா நம்ம என்ன செய்வோம், விலை உள்ள ஷூனா வந்து ஐயோ இதெல்லாம் யார் வாங்கி போடுறோம், அவ்வளவு விலையா இருக்குன்னு நம்ம சொல்லுவோம் சரிங்களா? ஆனா இந்த விலை உயர்ந்த ஷூ எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா, கண்டிப்பாக நம்மளுடைய காலை பாதுகாக்கக்கூடிய முறையில், அதாவது கால் பாதங்கள் வலி இல்லாம காலுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கொடுக்க முடியாத ஒரு நிலையில அந்த ஷூவை தயாரிச்சு வியாபாரம் செய்வோம் சரிங்களா? சோ நம்ம என்ன பண்றோம், பற்றாக்குறையினால கொஞ்சம் விலை மலிவான ஷூஸ் வந்து வாங்கி போடுறோம். சோ விலை மலிவான ஷூஸ்லயும் நம்ம காலை வந்து சரியான பார்த்துக்கொள்ள வழியிலும் இருக்கு. சோ எந்த ஷூ நம்ம வாங்கலாம், அதை விலை உயர்ந்ததா இருந்தாலும் விலை குறைவாக இருந்ததாலும் சரி, அந்த ஷூவோட கெப்பாசிட்டி சாரி கேப்பபிலிட்டி, அதோட தன்மையை வந்து நம்ம முதல்ல டெஸ்ட் பண்ணி பார்க்கணும் சரிங்களா? ஓகே, நல்லா சாஃப்டா அப்படிங்களா? ஓகே, நல்லா சாஃப்டா அப்படியே புஷன் மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம காலுக்கு ரொம்ப நல்லது. ஹார்டா இருந்துச்சுன்னா அது நம்ம காலுக்கு அவ்வளவு அவ்வளவும் ஆபத்தமும் போல வழியோ நம்மள கொண்டு வரதுக்கு வழிவகுக்கும் சரிங்களா? அப்ப இந்த ஷூ முதல்ல நம்ம சரியான முறையில பயன்படுத்துறோமா இதுதான் நம்ம முதல் யோசிக்கணும் சரிங்களா? அடுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இது நம்ம இந்தியர்கள் ஆதி காலத்துல இருந்து நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். இன்னைக்கு என்ன மாதிரி ஷூ போட்டாலும் அந்த ஷூவை வந்து நம்ம டே டைம்ல வீட்டுல இருந்தோம்னா வெயில நம்ம காய வைப்போம். ஏன் வெயில காய வைக்கிறாங்க புரியுங்க? அந்த ஷூல இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியோ இல்ல பாக்டீரியாவோ வாடைகளோ வெளியே ஆபத்து இருக்கு. இன்னொன்னு, சூடு பட்டுச்சுன்னா சுருங்கி இருக்கிற ஷூ கொஞ்சம் ஃபிளெக்சிபிளா மாறும். அப்ப நீங்க டெய்லி அதை போட போட உங்களோட கால் வலிகள் எதுவும் வராம பாதுகாக்கும். ஆனா நம்ம அப்படி செய்யறது இல்லையா, வீட்டுக்கு வந்துட்டோடனே லெஃப்ட் ஹேண்ட் சைடு ஒரு பாசாங் பறக்கும், ரைட் ஹேண்ட் சைடு ஒரு பாசாங் பறக்கும் சரிங்களா? என்ன அப்படி எடுத்து நம்ம வச்சிருக்கோம். ஷூவை வந்து டேக் கேர் பண்றதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கல சரி. இது ஒரு அறியாமையாக கூட இருக்கலாம், இது வந்து அலட்சியமாக கூட இருக்கலாம், இது வந்து நம்மளுக்கு டைம் கூட நம்ம சொல்லலாம், பல கோணங்களில் நம்ம சொல்லலாம். ஆனா இன்னைக்கு எப்ப இந்த வேலைகளை நம்ம சரியா இந்த ஷூ அந்த நம்ம கால் பாதத்தை சரியா கவனிக்காம விட்டுட்டோமோ இன்னைக்கு பலவிதமான பிரச்சனைகள் நமக்கு சரிங்களா? ஓகே, சோ இந்த லிஸ்ட்ல வந்து நம்ம டயபெட்டிஸ் எல்லாம் சேர்க்க முடியாது, அது வந்து வேற கேட்டுக்கிறது சரிங்களா? இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட கால் பாதத்துல இருக்கக்கூடிய இந்த பாதம் பிரச்சனை, இந்த கால் மறுக்கிறது புரியுங்களா? இந்த ஷூ போடுறதுனால கூட கால் மறுமறுப்பு இருக்கு தெரியுங்களா? ஏன்னா பாதம் ரொம்ப வீக்காக ஆரம்பிச்சுட்டா பிளட் சர்க்குலேஷன் ப்ராப்ளம் வர ஆரம்பிச்சு. ஸோ ப்ராப்ளம் வந்துட்டாலே நம்மளுடைய கால் பாதங்கள் மறுமறுப்பு வர ஆரம்பிச்சு. டயபெட்டிஸ் இருந்து வர நறுமறுப்பு அது வேறு சரிங்களா? ஓகே, ஸோ இது ஷூ மூலியமா வரக்கூடிய பாதிப்புகளை நான் சொல்லிட்டேன். ஓகே, ஸோ அப்ப இந்த அறியாமையாலையும் இந்த அலட்சியத்தினாலையும் இந்த இந்த என்ன சொல்லுவாங்க ஒரு டைம் இல்லாத ஒரு காரணத்தினாலையும் எனக்கு நாலு அடியில் அதை நம்ம தொடர்ச்சியா செய்ய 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 நீங்க பார்க்கலாம், முதல் பிரச்சனை நம்முடைய கால் பாதத்துல இருந்தாங்க வர ஆரம்பிக்கும் சரிங்களா? ஓகே, வீட்டுக்கு வந்தோடனே ஓஞ்சி நம்ம உட்காந்துருவோம், சுறுசுறுப்பா எந்த வேலையும் செய்ய மாட்டோம், எப்படா வீட்டுல போய் நான் உட்காருவோம், எப்படா அந்த சப்பாத்தி நான் கழுத்துவேன். அந்த அளவுக்கு நம்மளுக்கு வலிகள் வேதனைகள் ஆரம்பிக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா, என்னைக்கு நம்ம ஹார்டான ஷூஸ் நம்ம போடுறோமோ நம்ம பாதத்தில் இருக்கக்கூடிய ஒரு விதமான லிமான் சொல்லுவாங்க கொழுப்புகள், அது வந்து ஹெல்த்தியான கொழுப்புகள், நம்மளுடைய டிஷ்யூல இருக்கக்கூடிய கொழுப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக கரைய ஆரம்பிச்சிருக்கும்.
ஸோ இந்த கரையை ஆரம்பிச்சிருச்சுன்னா நம்மளுக்கு அந்த கூச்சல் குறைய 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 நம்மளுக்கு கால் பாத வலி வர ஆரம்பிச்சிடும். உதாரணம் எப்படின்னா கால் முட்டி தேஞ்சி போச்சுன்னா வலிக்குதுல, அந்த மாதிரி கால் பாதத்தில் இருக்கக்கூடிய அந்த லிம்மா குறைஞ்சிருச்சுன்னா தேஞ்சிருச்சுன்னா நம்மளுக்கு முட்டி வலி வர மாதிரி பாத வலிகள் வர ஆரம்பிச்சிடும் சரிங்களா. அதை தவிர்த்து ஆரோக்கியம் வாய்ஸ் நம்ம பார்த்தோமா, இன்னைக்கு யூரிக் அசிட் இருக்கிறவங்க இழுப்புணீர் இருக்கிறவங்களுக்கு இந்த கால் பாத பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். காலில இருந்து பாதம் வரைக்கும் பிரச்சனை வந்துகிட்டு தான் சரிங்களா. ஓகே, அப்ப நம்ம இரண்டு கோணத்திலயும் நம்ம பார்த்தாலும் நம்மளுக்கு கேலிங்ல சொல்யூஷன் கண்டிப்பாக இருக்கு, கேலிங்ல சொல்யூஷன் கண்டிப்பா இருக்கு. இருந்தாலும் நான் சொன்ன முதல் ஆப்ஷன்ல இருந்து நம்ம ஆரம்பிக்கும் புரியுங்களா. அதாவது ஷூ, சரியான ஷூ, தென் சரியான முறையில் நம்ம பயன்படுத்தும் அந்த ஷூ, தென் நம்மளுடைய சொல்ல நம்ம இப்ப சொல்ல போற இந்த கே எனர்ஜி சாக்ஸ், கேஇ சாக்ஸ், இது மூணையும் நம்ம சரியா பயன்படுத்தி சரியான முறையில வந்தோமா கண்டிப்பாக உங்களோட கால் பாத பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய வேதனைகள் சிறிது சிறிதாக குறைய ஆரம்பிச்சு சரிங்களா. ஓகே, ஸோ அதுதான் இன்னைக்கு என்னோட டாபிக். ஸோ அதுல நம்மளுடைய சாக்ஸ். ஓகே, ஸோ இன்னைக்கு வந்து பாருங்க ரொம்ப முக்கியமான பிரச்சனை. இன்னைக்கு நான் வந்து ஷூ நம்ம கால் பாதம் வலிக்குது அதை மட்டும் சொல்லிருக்கேன். அது மட்டும் இல்லாம ஏன் நான் ஷூவை வந்து வெயில காய வைக்கணும்னு நான் சொன்னேன் சரிங்களா. ஏன்னு கேட்டீங்கன்னா வாடைகள், இந்த பாக்டீரியா வாடை சரிங்களா. நம்ம ஒரு நாள் ஒரு 12 மணி நேரம் நம்ம ஒரு இடத்துல வேலை செய்யறோம், அங்க அந்த ஷூவை போட்டுக்கிட்டு இருப்போம், நம்ம வாங்குற ஷூ கூஷன் நல்லா என்ன சொல்ற சக்பலி விளையாக்குற ஷூவா இருந்துச்சுன்னா நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனைகளும் வராது. அதாவது பாக்டீரியா இந்த ஃபங்கஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் வராது. வாங்குற ஷூ அந்த மாதிரியான ஒரு கிரிட்டீரியால தயாரிக்காததுன்னா அப்படியே தூப்பப்பாவே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம காலையில் பல விதமான ஃபங்கஸ் என்ன சொல்லுவாங்க துர்வாடுகள் எல்லாமே உருவாக ஆரம்பிக்கும். ஏன்னா நம்ம போடுற சொக்ஸ் பேசமான சொக்ஸா நம்ம போடுறோம், நம்ம சொக்ஸை கூட சூஸ் பண்ணி போட மாட்டோம், பேசமான சொக்ஸை நம்ம போட மாட்டோம், நம்ம போடுற சொக்ஸ் எல்லாமே தடுப்பான சொக்ஸ் சரிங்களா. ஓகே, ரொம்ப தடுப்பான சொக்ஸ். உங்களுக்கு தெரியுங்களா இந்த சொக்ஸ் வந்து நம்ம பெரும்பாலும் ஒரே மாதிரி போட முடியாது, ஏத்த மாதிரிதான் நம்ம போகணும். நீங்க சேஃப்டி ஷூ போட்டு வேலை செய்யற ஆளா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கொஞ்சம் மொத்தமான சொக்ஸா தான் நீங்க போட்டு வேலை செய்யணும் சரிங்களா. நீங்க வந்து ரொம்ப தின் ரொம்ப மெலிசான சொக்ஸை நம்ம போட்டு வேலை செஞ்சோமா அது நம்ம காலுக்கு விரலுக்கு பிரச்சனைகளை உண்டாகும், ஏன்னா மின்னு கேட்கறது இரும்பு புரியுதுங்களா. அப்ப எந்த ஷூக்கு எப்படிப்பட்ட சொக்ஸ் போன்றதோ நம்மளுக்கு தெரியும் சரிங்களா. அது மட்டும் இல்லாம நம்ம போடுற சொக்ஸ் அது ஒரு மெட்டீரியல் எப்படிப்பட்ட மெட்டீரியல் அது நம்ம எந்த விதமான சாக்ஸுக்கு அந்த ஷூக்கு வந்து நம்ம போடலாமா என்றதை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஸோ சில பேருக்கு வந்து யோசிப்பீங்க ஐயோ சாக்ஸில் கூட இப்படி பார்த்து போடணுமா, கவலையே வேண்டாங்க. நம்மளுடைய இ சாக்ஸ் இந்த கிரிக்கெட் வந்து என்ன சொல்லுவாங்க ஒரு முற்றுப்புள்ளி, நீங்க எந்த ஷூ போட்டாலும் இந்த இ சாக்ஸை நீங்க போடலாம். ஈவன் உங்களோட ஷூல சொன்ன மாதிரி அந்த பங்கஸ் அழுப்புகளை அப்சர்வ் பண்ணி விளையாடக்கூட தன்மை இல்லைன்னா கூட நம்மளோட இ சாக்ஸை நம்ம கண்டிப்பாக போடலாம் சரிங்களா. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த துர்வாடைகள் சில பேர் வந்து பாத்தீங்கன்னா ஷூ கழட்டி வச்சாங்கன்னா மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கும், வாயை தொடர்ந்து சொல்லவும் முடியாது, ஏன்னா அவர் கவலைப்படுவாரு. சில பேர் கோவக்காரங்கன்னா சொன்னா ஆத்திரம் வந்துடும் கத்துவாங்கன்னு சொல்லிட்டு மூச்சு அடைச்சுக்கிட்டு ரொம்ப கவலையாவோ ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த வேலையை நம்ம செய்வோம், என்னென்னா மூச்சு அடைக்கிறது அந்த வாடையை தாங்கி ஆகணும் புரியுங்களா. சோ சில பேர் அவங்க வீட்டுக்கு போனா அந்த ஷூவை கொண்டு போய் ஏதோ ஓரமா போட்டு வந்துருவாங்க புரியுங்க. அந்த சொக்ஸை கொண்டு போயிட்டு தண்ணீர் போட்டு ஊற வச்சிருவாங்க, ஏன்னா அவ்வளவு ஸ்மெல்லா இருக்கும் புரியுங்களா. நீங்க பாருங்க ஒரு நாள் ரெண்டு நாள் மட்டும் இல்ல, ரொம்ப நாளா இந்த பிரச்சனை வந்துகிறதா நம்ம கால் பாதத்துல எந்த விதமான அழுத்துக்கள் எந்த விதமான பிரச்சனைகள் ஏற்படும் சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம் புரியுங்களா. அப்ப இந்த இசாக்ஸ் மூலியமாக இப்ப நான் சற்று முன்ன சொன்ன எல்லா விஷயங்களுக்கும் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்க போகுது சரிங்களா. அப்ப இசாக்ஸ் வந்து நம்ம கால் பாத ஆரோக்கியத்துக்கு மட்டும் இல்லாமல் துர்வாடைகள் இல்லாம எளிய எக்ஸாப்ஷன் வழியிலையும் நல்ல ஒரு பாதுகாப்பு கொடுப்பது அப்படின்னு சொல்லிட்டுதான் நான் ஒரு இன்ட்ரடக்ஷன் அறிமுகமாக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஓகே, நான் ரொம்ப முக்கியம். சில பேர் என்ன கேட்பாங்க சட்டமன் சார் நீங்க சொன்னீங்களா இப்ப வந்து ஒரு ஷூ ஷூ பார்த்துதான் நம்ம சாக்ஸ் போடணும்னு சொல்றேன், இப்ப கேலிங்கோட இ சாக்ஸ் வந்து ஓகே நீங்க போட சொல்றீங்க, இப்ப சேஃப்டி ஷூக்கு வந்து நல்லா தடுப்பா போடணும், கேலிங்கோட இ சாக்ஸ் பார்த்தாலே ரொம்ப தயனா இருக்கு அது போட முடியுமா அப்படின்னு என்கிட்ட நிறைய பேர் கேட்டுருக்காங்க. ஓகே, முக்கியமாக லோரி டிரைவர்ஸ். இன்னைக்கு கூட என்னோட ஃப்ரெண்ட் லோரி டிரைவர் தான், ஸோ அவர் வந்து ஒரு செட் அப்படியே வாங்கிட்டு போனாரு. ஸோ அவர் கேட்ட கேள்வி இன்னைக்கு அதை நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். போட்டா கிழிஞ்சிரும் ப்ரோ எப்படி ப்ரோ சொன்னேன், இதோட குவாலிட்டி சரியான முறையில் இதோட இன்கிரீடியன்ஸ் இதை தயாரிச்ச மெட்டீரியல்ஸ் வந்து குவாலிட்டியான மெட்டீரியல்னால
நீங்க எந்த ஷூக்கு போட்டாலும் இது ஈஸியா கிளியவே கிளியாது. ஓகே, அப்ப இதுல இந்த நம்மளோட ஈ ஸ்டாக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நான்கு விதமான மெட்டீரியல்ல தயாரிச்சிருக்காங்க. காப்பாஸ் பஞ்சு, ஓகே, சில ஸ்டாக்ஸ் பஞ்சுல மட்டும் தான் செஞ்சிருப்பாங்க, சரிங்களா. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா போலிஸ்டி வந்து பாத்தீங்கன்னா தண்ணி பட்டா சீக்கிரமா இதாவாது அல்லது ஈரமாவாது, எந்த ஒரு ஈர்ப்பு தன்மையும் அதுகிட்ட என்ன சொல்லுவாங்க அதனால ஈர்க்க முடியாது, சரிங்களா. நீங்க என்னத்தை அதுல பின்னே செஞ்சாலும் எதை தடி விட்டாலும் அது என்ன சொல்லுவாங்க லீச்சினா போயிடும். ஓகே, அதான் போலிஸ்டி. ஓகே, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெண்டெக்ஸ். ஓகே, ஸ்பெண்டெக்ஸ் ஸ்பெண்டெக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹை குவாலிட்டியான ஒரு மெட்டீரியல். நீங்க எதை போட்டு கிழிச்சாலும் சரி எப்படி கிழித்தாலும் அது கிளியவே கிளியாது, சரிங்களா. ஓகே, தென் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நைலான். ஸோ எல்லாருக்கும் தெரியும் நைலான் துணி வளவளப்பாவே இருக்கும், சரிங்களா. ஓகே, நீரோ எது நீங்க ஊத்தினாலும் எப்படி பொலிச்சு இருக்கோ அதே மாதிரி நைலானும் இருக்கும், வளவளப்பு தன்மையும் அதிகம். ஸோ இந்த நாளும் சேர்ந்து செய்யப்பட்டதுதான் நம்முடைய ஈ சாக்ஸ், சரிங்களா. ஸோ பஞ்சு இருக்கு, வளவெழுப்பு தன்மை இருக்கு, எவ்வளோ இது பண்ணாலும் கிளியாது, ஏன்னா ஸ்பெண்டெக்ஸ் இருக்கு, சரிங்களா. ஓகே, நீங்க பாருங்க நான் எவ்வளோ செய்யற மாதிரி இந்த சாக்ஸ் கிளியவே கிளியாது, புரியுங்களா. ஓகே, ஏன்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நைலான். அப்ப நீங்க தண்ணியில அந்த சாக்ஸ் பட்டுட்டாலும் சீக்கிரமா நிலையில காஞ்சு, நீங்க அதை தேய்ச்சி கூட பாக்கலாம். ஓகே, ஸோ நல்லா வளவெழுப்பாவே தான் கம்ஃபர்டபுளான ஒரு முறையில் இந்த நாலு மெட்டீரியலோட தயாரிச்சிருக்காங்க இந்த ஈசாக்ஸ், புரியுங்களா. ஓகே, இந்த நாலு மெட்டீரியல் என்னென்ன செய்யும் சொல்லிட்டு என்னோட எக்ஸ்பிளனேஷன்ல நீங்க புரிஞ்சுக்கீங்க. ஓகே, நம்மளோட ஈசாக்ஸ் நான் போன நம்மளோட டாக்ல கூட நான் சொல்லியிருந்தேன், மார்க்கெட்ல நிறைய ஈசாக்ஸ் ஐ மீன் இந்த மாதிரி சாக்ஸ் இருக்கு, சரிங்களா. ஓகே, நானூறு சாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஓகே, அது முழுசா இருக்கும், சில இருந்து பாதி மட்டும்தான் இருக்கும், விரல் தெரியும், இந்த மாதிரி நிறைய சாக்ஸ் இருக்கு. பட் நம்மளுடைய ஈ சாக்ஸோட மகிமை என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு இந்த சாக்ஸை நம்ம போட ஆரம்பிச்சது நம்மளுடைய உடம்போட டெம்பரேச்சர், நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய டெம்பரேச்சரை வந்து பேலன்ஸ் பண்ணி கண்ட்ரோல் பண்றதுக்கு உதவி செய்யும். ஓகே, ஸோ நீங்க வந்து பாருங்க நம்மளோட சாக்ஸோட மகிமை என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க பார்க்கலாம் ஒரு விதமான கல்லு. ஓகே, சோ இந்த கல்லுக்கு வந்து ஈர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும், சரிங்களா. இன்னொன்னு ஹீட்டை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தன்மை அதிகமாக இருக்கும், எங்க சூடு இருக்கோ இதை பயன்படுத்தணுமோ அந்த சூடை தணிப்பதற்கு டெர்மலின் வந்து உதவி செய்யும், சரிங்களா. சோ நம்மளுடைய ஈஸ்ட்ல வந்து டெர்மலின் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க, சரிங்களா. ஓகே, அப்ப ஒன்ஸ் இந்த சாக்ஸை நீங்க போட்டுட்டாலே உங்களுடைய கால் பாதத்தில் இருக்கக்கூடிய எக்யூப்மெண்ட்ஸ் பாயிண்ட்ஸ் எல்லாமே இதுல நீங்க பண்றப்ப உங்க உடம்புல ரொம்ப சூடு அதிகமா இருந்துச்சுன்னா, ஓகே, நீங்க பார்க்கலாம் இந்த ரெட் ரெட் கலரா இருக்குல்ல, ஓகே, இந்த ரெட் கலரா இருக்கு பாருங்க, இந்த ரெட் கலர் ஒயிட்டா மாற ஆரம்பிச்சு, வெள்ளையா மாற ஆரம்பிச்சு. ஸோ அந்த மாதிரி ஆச்சுன்னா, ஓகே, நார்மலாவே நம்ம உடம்புக்கு 37 அதாவது 38 மேல உங்க உடம்பு சூடா இருந்துச்சுன்னா இங்க சாக்ஸோட கலர் மாறிடும், வெள்ளை கலரா மாறிடும். அப்ப உங்க உடம்போட ஹீட்டை கண்ட்ரோல் பண்றதுக்கு உதவி செய்யும் நம்மளுடைய ஈ சாக்ஸ், சரிங்களா. ஓகே, சோ பெரிய அதிசயமா இல்லைங்களா, வேற எந்த சாக்ஸும் இல்லை தெரியுங்களா, நம்மளோட ஈ சாக்ஸ்ல இருக்கு. நான் நிறைய பேர்கிட்ட கொஞ்சம் இன்னும் வேற வேற சாக்ஸ் எல்லாம் கொஞ்சம் உள்ளுக்கு வந்து அவங்களோட இதெல்லாம் மெசேஜ் பண்ணி கேட்கிறப்ப நம்ம கிட்ட இருக்கிற விஷயம் அவங்ககிட்ட கிடையாது, நானும் டெக்னாலஜி தான் சொல்லுவாங்க, பட் டெர்மலின் கிடையாது. இதே மாதிரி சாக்ஸ் இருக்கு, பட் ஆனா அவங்க கிட்ட டெர்மலின் கிடையாது, நானும் டெக்னா சொல்லுவாங்க, பட் நம்மளோட 100% டெர்மலின் இன்க்ளூட் பண்ணிருக்கோம், சரிங்களா. சோ நம்ம உடம்புல சூடு நம்ம கால் பாதம் சொக்ஸ் போட்டு இருக்கோம்னா வேலை சிறப்பா அந்த ஷூ வந்து நம்ம கால் பாதத்துக்கு சூடு கொடுத்துச்சுன்னா எக்ஸாப் பண்றதுக்கு இந்த சாக்ஸ் உதவி செய்யும். ஓகே, இந்த தெர்மலின் உதவி செய்யும் முதல் விஷயம், சரிங்களா. இரண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த சூடை வெளியாக்கி நம்ம உடம்புக்கு குளுமையை கொடுப்பதற்கு உதவி செய்யும், சரிங்களா. அடுத்தது சீரான ரத்த ஓட்டம். ஓகே, சீரான ரத்த ஓட்டம் இந்த ஈ சாக்ஸ் மூலியமா நம்மளுக்கு கிடைக்கும், சரிங்களா. இன்னொன்னு, இது நீங்க போடுறப்ப நம்மளுடைய அக்யூபஞ்சர் கால் பாதம் அக்யூபஞ்சர் பாயிண்ட் மூலியமாக எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு இதை நம்ம போட்டு எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு நம்மளுடைய பாதத்துல இது வந்து டச் பண்ணி இருக்கோ அவ்வளவுக்கு அவ்வளவு இதோட நன்மைகள் நம்ம உடலுக்கு போய் சேரும். ஸோ ஒன்ஸ் உங்களுடைய அக்யூபஞ்சர் பாயிண்ட்ஸ்
ஆக்டிவாக ஆரம்பிச்சிருச்சுன்னா ஆக்டிவாக ஆரம்பிச்சு இந்த ஈஸ் ஒர்க்ஸ் போட்டு ஆக்டிவ் ஆயிருச்சு எப்படி சார் ஆக்டிவ் ஆகும் நீங்க போட்டோன்னே உங்க கால் ஒரு விதமான சூடு ஆகிற ஃபீலிங் உங்களுக்கு தெரியும் அப்படியே லைட்டா அப்படியே ஒரு மாதிரி ஸ்லோவான ஒரு சூடு ஆகிற மாதிரி இருக்கும் கால் இந்த மாதிரி போட்டாலே உங்களுக்கு கால் பாதம் பாயிண்ட்ஸ் எல்லாமே ஆக்டிவ் ஆயிருச்சு சாக்ஸ் வேலை செய்ய ஆரம்பிக்குது சில பேருக்கு கொஞ்சம் லேட்டா பிடிக்கும் சில பேருக்கு பெரும்பாலும் போட்ட உடனே அந்த ஹீட்டை வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடும் ஸோ ஒன்ஸ் நீங்க இந்த ஸ்டாக்ஸ் போட்டுட்டு நீங்க நடந்தாலும் சரி படுத்திருந்தாலும் சரி பெரும்பாலும் நடந்தாலும் சரி படுத்திருந்தாலும் சரி தூங்குற போது தான் சரி இது நீங்க உங்க கால் பாதத்துல பட்டுட்டாலே உங்களோட எக்யூப்மெண்ட்ஸ் பாயிண்ட்ஸ் எல்லாத்தையுமே ஆக்டிவ் ஆக்கி நம்ம உடம்புல ரத்த ஓட்டத்தை சீராக்கும் நம்மளுடைய ஆக்சிஜன் லெவலை ஹை ஆக்கும் தங்களுக்கு இன்னொன்னு நம்மளுடைய நரம்புகளை வலுப்படுத்துவதற்கு உதவி செய்யும் நம்மளுடைய சரிங்களா ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் சில பேர் கேட்பாங்க எப்படி சார் ரத்த ஓட்டம் சீராகும் நீங்க டெர்மலின் சொன்னீங்க சூடுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்றேன் இது வெறும் டெர்மலின் மட்டும் இல்லாம இன்னும் இரண்டே முக்கியமான கலவைகள் இதுல இருக்கு சரிங்களா அப்ப இந்த சாக்ஸ் போடுறப்ப சூடு தணிக்குது இன்னொன்னு கால் பாதத்தில் சற்று முன் சொன்ன மாதிரி இந்த வாடிகள் தேர்வைகள் வராமல் இருப்பதற்கு உதவி செய்யும் ஏன்னா ஹீட்டா இருக்குல்ல அப்ப உங்க கால் வேர்க்காது அப்படிங்களா கால் பாதம் வேர்க்காது அதுக்குன்னு நம்ம ஐயோ அதுவே வேர்க்கணும் என்ன சார் ஆகும் அப்படி கிடையாது இந்த கால் ஹீட்டா இருக்கிறதுனால இந்த சாக்ஸ் போடனால அந்த வேர்வைகளை அப்சார்ப் பண்ணி வெளியாக்கி உங்க கால் வேர்க்கும் அப்சார்ப் பண்ணி வெளியாக்கி வேர்க்கும் அப்சார்ப் பண்ணி வெளியாக்கி சரிங்களா ஸோ இந்த துர்வாடை பிரச்சனை இருக்கிறாங்களே கால் வாடை அடிக்கிறவங்க கண்டிப்பா அந்த பிரச்சனை வித்தியாசங்கள் தெரிய ஆரம்பிக்கும் சரிங்களா யாரும் மனசு கவலைப்பட மாட்டாங்க யாரும் மூச்செல்லாம் அடைக்க மாட்டாங்க இந்த சாக்ஸ் நீங்க பார்க்க ஆரம்பிச்சு அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியம் என்னன்னு கேட்டீங்கன்னா உங்க சாக்ஸ நான் ஒரு அஞ்சு நாள் துவைக்காம போட்டுறோம் போயிட்டு வந்து கழட்டி மாத்தி போயிட்டு வந்து கழட்டி மாத்தி சரிங்களா ஒரு 12 hours ஒரு ஒரு காஸ் அட்டன் பண்ணிருந்தேன் அது வந்து 10 நாள் காசு ஒரு 5 நாள் இந்த ஈ சாக்ஸ போட்டுக்கிட்டே இருந்தேன் போட்டு கழட்டி வச்சுட்டு உடனே திரும்பி அதை போட்டுட்டு திரும்பியும் கிளாஸ் முடிச்சுட்டு வந்து திரும்பியும் கழட்டி திரும்பியும் போட்டு திரும்பியும் கழட்டி திரும்பியும் போட்டு 5 நாள் ஒரு ஸ்மெல் கூட அடிக்கவே இல்லை ஒரு துர்வாடைகள் கூட அடிக்கல இந்த 5 நாளும் என் நாளுக்கு 1% கூட வலியே இல்லை அந்த அளவுக்கு பெர்ஃபெக்டா உதவி செஞ்சிச்சு ஓகே தென் இன்னொன்னு இந்த ஹீட் இருக்கிறதுனால அந்த கம்ஃபர்டபுளான ஒரு இதை வந்து கேட்டுச்சு என் மைண்ட்ல இருந்து சரி ஒரு விஷயத்தை கன்சன்ட் பண்றதுக்கு உதவியாக இருந்துச்சு சில சமயத்துல வந்து நம்ம இந்த சாக்ஸோ இல்ல ஷூவை போட்டு வேலை செய்யறப்ப இந்த கால் பாதம் வலியே பல விஷயங்கள் வந்து நம்ம மறக்க வைக்கும் ஒரு விஷயத்துல கன்சன்ட்ரேட் பண்ண முடியாம சரிங்களா ஓகே அப்ப இந்த இசாக்ஸ் போட்டு இருக்கிறதுனால அந்த பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வு உங்களுக்கு கிடைக்கும் சரிங்களா அவரே ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன கேட்டீங்கன்னா நம்ம பாடி மெட்டபாலிசம் ரத்த ஓட்டம் சீரா இருந்தாலே நம்மளோட பாடி மெட்டபாலிசம் ஆக்டிவாக ஆரம்பிச்சோம் சரிங்களா ஓகே ஸோ அந்த அளவுக்கு இந்த இசாக்ஸ் உதவி செய்யும் ஓகே டெக்னாலஜி சங்கே பரு ஓகே போத்தம் தம்பா இது வந்து கித்தால செய்யலைங்க இது வந்து கித்தா கிடையாது இந்த நான் சொன்ன அந்த 4 மெட்டீரியல் தான் கித்தாவே கிடையாது பாருங்க கித்தாவே கிடையாது சரிங்களா ஓகே ஏன் நான் இழுத்து இழுத்து காட்டுறேன்னா யாரோ சைஸ் கேட்பாங்க இதுக்கு சைஸே கிடையாது யாரு வேணாலும் போடலாம் சின்ன காலும் போடலாம் பெரிய காலும் போடலாம் எப்படி சார் ஏன்னா இதோட மெட்டீரியல் அப்படிங்க இதோட மெட்டீரியல் அப்படி யானைக்கு போய் போட்டுறாதீங்க ஏன்னா யானை கால் போடுறாது மனிதர் காலுக்கு இது எல்லாத்துக்குமே நம்ம இதை பயன்படுத்தலாம் சரிங்களா ஓகே இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா நான் இதை சொல்லிடுறேன் நம்மளுடைய ஈ சாக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நல்ல அற்புதமான ஒரு வாசம் இது வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா சந்தனம் சந்தனம் இருக்குல்ல சந்தனம் இந்த சந்தனத்தோட எக்ஸ்ட்ராக்ட் வந்து இதுல ஆட் பண்ணிருக்காங்க எப்பவுமே நல்ல ஒரு ஸ்மெல்லா இருக்கும் சரிங்களா இது நான் போட்ட சாக்ஸ் இல்லைங்க சாம்பிளுக்கு காட்டுறேன் மிஸ்டர் பீன் அந்த வேலை செய்வாரு பட் நான் அப்படி இல்லை ஸோ இது ஒரு புதுசா எடுத்து நான் காட்டுறேன் நல்ல ஒரு ஸ்மெல் ஓகே இது ஏன் நம்ம இந்த ஸ்மெல்ல நம்ம வந்து ஒரு இது பண்றோம் கேட்டீங்கன்னா இந்த சாக்ஸ் போட்டு நீங்க படுத்தீங்கன்னா முக்கியமாக இனிப்புணர் இருக்கிறது கால புண்ணு எல்லாம் இல்லாம இருந்துச்சுன்னா ஓகே ரொம்ப பயப்படுறது என்னன்னா இந்த கொசு இந்த ஈ இந்த பூச்சிங்க ஏதாவது கால் பார்த்து கடிச்சிடும் அப்படின்னு சொல்லுவாங்க இது இனிப்புணர் இருக்கிறவங்க மட்டும் இல்ல பொதுவா எல்லாத்துக்குமே இந்த சாக்ஸ் நம்ம போட்டு படுத்தோம்னா அந்த பூச்சிகளோட தொல்லைகள் நம்ம கால் பாதமோ இல்லை நம்மளுக்கு வராம இருக்கும் ஏன்னா அதோட ஸ்மெல் அது வந்து வெளியாகும் ஓகே ஸோ அதோட ஒரு உதாரணம் நீங்க பார்க்கலாம் ஸோ அதோட ஸ்மெல் இருக்கிற க்ளோவ் ஸ்மெல் இல்லாத இடம் சரிங்களா ஓகே ஸோ இந்த மாதிரி பூச்சிகள் நம்ம கால் பாதத்துல இஃபெக்ட் பண்ணாமல் இருக்குவதற்கு இந்த சாக்ஸ்ல இருக்கக்கூடிய அந்த சிறுபோ சென்றானா எக்ஸ்ட்ராக்ட் சென்றானா இந்த
என்ன சொல்லுவாங்கன்னா இந்த சந்தனத்துடைய எக்ஸ்ட்ரா இருக்கிறதுனால எந்த ஒரு பூச்சிகளும் எஃபெக்ட் பண்ணணும். இதுதான் டெக்னாலஜி நானும் நம்ம ரைட் டெக்னாலஜி நானும் சரிங்களா. ஓகே, ஸோ ஏன் டெக்னாலஜி நானும் சொல்றேன் கேட்டீங்கன்னா இதுல இரண்டு விதமான மூலக்கூறுகள் இருக்கு. ஸோ ஒன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா அயன் நெகட்டிவ், அயன் நெகட்டிவ். இப்போ எல்லாருக்கும் ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும், நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். என்ன சேர்த்துதான் நம்ம உடல்ல வந்து ரெண்டு அயன்ஸ் இருக்கு, ஒன்னு அயன் நெகட்டிவ் இன்னொன்னு அயன் பாசிட்டிவ். அயன் பாசிட்டிவ் என்றது என்னன்னு கேட்டீங்கன்னா சக்தி, அயன் நெகட்டிவ் பண்றது நல்ல சக்தி சரிங்களா. ஓகே, அயன் நெகட்டிவ் என்ன கேட்டீங்கன்னா நம்மளோட அவுரா இருக்குல்ல அவுரா, ஸோ அது ஒரு உதாரணமா நான் சொல்றேன். அவுரா இது வந்து ஒரு விதமான ஆக்சிஜன், இந்த ஆக்சிஜன் வந்து இந்த காடுகள் இந்த வாட்டர் ஃபால் இருக்குல்ல அயன் தெரிஞ்சும் இந்த மாதிரி இடத்துல தான் அதிகமாக கிடைக்கும். இது கண்ணுக்கு தெரியாது பட் ஆனா அங்க அயன் நெகட்டிவ் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால தான் பாருங்க என்னைக்குமே இந்த வாட்டர் ஃபால் இந்த காடுக்கெல்லாம் போனோமா நம்மளோட ஹே நம்ம சுவாசிக்கும் காத்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாவே இருக்கும். ஸோ அதுதான் அயன் நெகட்டிவ் நம்ம சொல்லுவோம். அயன் பாசிட்டிவ் என்னன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு இந்த ரேடியேஷன்ல இருந்து வரக்கூடிய எனர்ஜி அந்த ரேடியேஷன் இதுதான் வந்து அயன் பாசிட்டிவ். இதெல்லாம் நம்ம உடம்புக்கு வந்து நம்முடைய உறுப்புகளையும் சரி நம்மளுடைய நரம்புகளையும் சரி நம்மளுடைய செல்ஸ் எல்லாத்தையுமே வீக் ஆகும். பட் அயன் நெகட்டிவ் நம்ம உடல்ல புகழ ஆரம்பிச்சுன்னா நம்மளுக்கு புத்துணர்ச்சி நம்மளுடைய உறுப்புகள் நம்மளுடைய செல்ஸ் எல்லாமே டீஆக்டிவ் ஆகி எப்பவுமே ஆக்டிவா இருப்பதற்கு உதவி செய்யும் சரிங்களா. ஸோ இந்த ஈசாக்ஸ்ல அந்த அயன் நெகட்டிவ் ஆட் பண்ணியிருக்காங்க. நம்மளோட ப்ராடக்ட்ஸ் நீங்க பார்க்கலாம் அயன் நெகட்டிவ் நிறைய இருக்கு, நம்முடைய ஸ்பேக்ல இருந்து எல்லாத்துலயுமே அயன் நெகட்டிவ் இருக்கு. ஸோ இந்த சாக்ஸ்லயும் அயன் நெகட்டிவ் ஆட் பண்ணிருக்கு. ஸோ இந்த தெர்மலின் மூலியமாக இந்த அயன் நெகட்டிவோ நம்மளுக்கு உதவி செய்யும். கால் பாதத்துல பட்டு மூலியமாக ரத்த ஓட்டம் சீராக்குறப்ப ரத்த ஓட்டம் சீரா ஆக ஆக இந்த அயன் நெகட்டிவும் நம்ம உடம்புல புகுந்து நம்மளோட ஆக்சிஜன் லெவலை பியூரிஃபை ஆக்சிஜன் லெவலும் ஹையா ஆகும் சரிங்களா. ஓகே, உங்களுக்கு போட போட வித்தியாசங்கள் நிறைய தெரிய ஆரம்பிக்கும். அயன் நெகட்டிவ் ரத்த ஓட்டம் சீரா இருந்துச்சுன்னா நம்மளோட வலிகள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றங்கள் தெரியும், நரம்பு வலுப்பட ஆரம்பிக்கும். சட்டமன்ற சொன்ன மாதிரி அயன் நெகட்டிவ் உள்ளுக்கு வந்துட்டாலே நம்மளோட சேல்ஸ் எல்லாமே இன்க்ரீஸ் ஆகும் ஸ்ட்ராங் ஆகும். ஸோ அதே மாதிரி அயன் நெகட்டிவ் போறப்ப நம்ம நரம்பு வீக்கா நம்ம நரம்பு ஸ்ட்ராங் ஆக ஆரம்பிக்கும். ஸோ நரம்பு ஸ்ட்ராங்கா என்ன ஆகும் பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு குறைய ஆரம்பிச்சு சரிங்களா. அடுத்தது என்னன்னு கேட்டீங்கன்னா இன்ஃபார்மேட் நீங்க வந்து ஹாஸ்பிட்டல் போனோமா அடிபட்டுருச்சுன்னா நம்மளுக்கு ரத்த கட்டோ இல்ல தண்ணி போச்சாலும் சரி இல்ல உள்ளுக்கு எதுவும் அடிபட்டிருந்தாலும் சரி சிவப்பு லைட் வைப்பாங்க. அந்த சிவப்பு லைட் சூடா இருக்கும், அந்த சூடா கண்ட்ரோல் பண்ணி அப்படியே வைப்பாங்க. சோ அதை வைக்க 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 அந்த அந்த எஃப்ஐஆரோட ட்ரீட்மெண்ட் செய்ய செய்ய ரத்த கட்டுகளா இருந்தாலும் சரி வீட்டுகளா இருந்தாலும் அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக விட ஆரம்பிச்சு நார்மலாக ஆரம்பிச்சு சரிங்களா. சோ அந்த இன்ஃபார்மேட்டும் ஈசாக்ஸ் மூலியமாக நம்ம உடலுக்கு உதவி செய்யும் சரிங்களா. வேலை என்னது நம்ம ரத்த கால் பாதங்கள்ல ரத்த ரத்த கட்டுகளோ இல்ல நரம்புகள் ரொம்ப வீக்காவோ ரத்த ஓட்டம் சீரா ஓடாம நரம்பு சுருங்கி போய் இருந்தாலும் இந்த ஃபா இன்ஃபார்மேட் மூலியமாக ஓகே இது வெளியில்லைங்க உள்ளுக்கு மூலியமாக புகுந்து அந்த நரம்புகள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரிப்படுத்தி அந்த வலியையும் அந்த பிரச்சனைகளையும் நார்மலா கொண்டு வருவதற்கு உதவி செய்யும் சரிங்களா. ஸோ அப்ப நம்மளோட ஈசாக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இதுதான் ஃபா இன்ஃபார்மேட்டும் அயர் நெகட்டிவ் தென் டெர்மலி இந்த மூணு விஷயம் தாங்க. நாலாவது ரொம்ப ரொம்ப முக்கியம் அதோட மெட்டீரியல் ஓகே. ஸோ மெட்டீரியல் அதை தயாரித்த முறை இந்த அயர் நெகட்டிவ் இந்த ஃபா இன்ஃபார்மேட் அண்ட் டெர்மலின் இது நம்மளுக்கு உதவி செய்யும் முறை சரிங்களா. ஓகே, அப்ப டூ காம்பினேஷன்ல பர்ஃபெக்டா இந்த ஈசாக்ஸ் நம்மளுக்கு தயாரிச்சு பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்ப நம்மளோட வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய கால் பாதத்தை பாதுகாத்துக்கணுமா சார் இந்த சொக்ஸ் வந்து எனக்கு வந்து கால் பாதம் எரிச்சலா இருக்கு நான் போட்டுக்கிறேன் சார் எனக்கு கால் பாதம் எரிச்சல் நான் போட வேணாவா எல்லாரும் போடணும் எல்லாரும் போடணும் ஏன் சார் போடணும் சார் நம்ம ஷூ அதான் பேசிக் ஆரம்பத்துல சொன்ன மாதிரியா நம்மளுடைய ஷூ நம்ம போடும் வழிமுறைகள் சரியே இல்லை இப்போ நம்ம போட்டுக்கணும் சரிங்களா. இந்த ஹீல்ஸ் போடுறவங்க இருந்தீங்கன்னா இப்ப போட முடியாது இருந்தாலும் முடிஞ்சிருக்கா அதை திரும்பி நம்ம ஆரம்பிப்போம் ஓகே. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க முடிந்த அளவுக்கு எவ்ரிடி நைட்டு இதை போடுங்க. முடிந்த அளவுக்கு ஹீல்ஸ் போடாமல் இருந்தீங்கன்னா உங்களோட கால் பாதத்துக்கு ரொம்ப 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 நல்லது. ஏன்னா ஹீல்ஸ் வந்து கால் பாதத்தை மட்டும் இல்லாமல் நம்மளுடைய எலும்புகளுடைய வலிமையும் குறைப்பதற்கு உதவி செய்யும் சரிங்களா. ஓகே, என்ன சொல்லுவாங்க பாதிப்பு கொடுக்கும் பதிவியில் பாதிப்பு கொடுக்கும். ஸோ முடிந்த அளவுக்கு அதை அவாய்ட் பண்ணிக்குவோம். இருந்தாலும் அவாய்ட் பண்ண முடியாதுன்னா ஈசாக்ஸை ஒரு சப்போர்ட்டிவாக நம்ம வச்சுக்கணும் சரிங்களா. ஓகே, இந்த ஈசாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா சாக்ஸு மாதிரி பயன்படுத்த முடியாது, இதை வந்து வாஷ் பண்ணுற முறையும் இருக்கு.
ஓகே மணிக்கணும் வாஷ் பண்ண முறைகள் இருக்கு. இது வந்து நம்ம நார்மலா சாக்ஸ் துவைக்கிறோம்னா அந்த மாதிரி வாஷிங் மிஷின்லயோ பிரஷ் போட்டு எல்லாம் துவைக்க தேவையே இல்லை. நீங்க நல்ல ஒரு ஒரு என்ன சொல்லுவாங்க சோப்போ இல்ல ஏதாவது டிட்டர்ஜென்ட் ஏதாவது ஒண்ணு இல்ல, ஜஸ்ட் வச்சு அலசி மட்டும் லைட்டா அலசிட்டு துணிய கூட தேவையில்ல, மெதுவா அழகா ஒரு அமுத்தி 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 கூட நீங்க இது பண்ணலாம். அலசுறது நிறைய அலசணும், ஏன்னா நம்ம இன்னும் இது பண்ணிக்கிறோம்ல சவுக்கரெல்லாம் பாய்க்கிறோம்ல, சோ அதனால நீங்க வாஷ் பண்ணிட்டு வெயில் படாத இடமா நீங்க காய வைக்கணும் சரிங்களா. வெயில் படாத இடமா நீங்க காய வச்சிருவாங்க. சில பேர் சொல்லுவாங்க ஐயோ வெயில படலன்னா ஐயோ வாழை அடிச்சிருமா சார், அதெல்லாம் கிடையாதுங்க. ஏன்னா இது ஒரு மெட்டீரியல்ஸ், குவாலிட்டியான மெட்டீரியல்ஸ், அந்த வாடைகள் இல்லாம இருப்பதற்கு இது வேலை செய்யும். சோ நம்ம அதை பத்தி கவலைப்பட தேவையில்லை. வெயில் படாத இடமா நம்ம காய வச்சிடணும்னா கொஞ்ச நேரத்துல சீக்கிரமா இது காஞ்சிடும், திரும்ப நம்ம டீ யூஸ் பண்ணிக்கலாம் சரிங்களா. கேஸ் மாத்தி மாத்தி நம்ம போட்டுக்கலாம் சரிங்களா. ஓகே ஸோ டெய்லிங் எல்லோருக்கும் தெரியும் ஒரு அற்புதமான பேக்கேஜில் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு பாக்ஸில் மூணு ஜோடி சரிங்களா, அப்போ மூணு ஜோடி நம்ம மாற்றி மாற்றி நம்ம போட்டுக்கலாம் சரிங்களா. ஓகே ஸோ இந்த இசாக்ஸ் யார் யார் போடலாம்னு கேட்டீங்கன்னா எல்லாருமே போடலாம். ஆனால் உங்களுக்கு இனிப்பு நீர் வந்து காலில் புண்கள் இருந்துச்சுன்னா சரிங்களா இதை நம்ம ரெக்கமெண்ட் பண்ணணும். ஏன்னா புண்கள் கேஸ் உங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிங்க, ஏன்னா ட்ரெஸ்ஸிங் பண்ணியிருப்பாங்க, பேக் ஐ மீன் புக்கஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ நாட் என்கரேஜபிள் அவங்களுக்கு. பட் இல்லாதவங்க எல்லோரும் போடலாம். உங்களுக்கு கால் பாதம் மறுத்து இருக்கா, கால் மறுக்குதா, கால் குடிச்சலா இருக்கா சரிங்களா. இன்னொரு விஷயங்க இந்த முட்டி வலிக்கு இந்த இசாக்ஸ் நம்ம ரெக்கமெண்ட் பண்ணலாம். ஓகே நான் முட்டி வலிக்கு இந்த இசாக்ஸ் வந்து ரெக்கமெண்ட் பண்ணவே முடியல. கால் பாதம் பிரச்சனைகள், நரம்பு பிரச்சனைகளுக்கு நம்ம இதை ஸ்ட்ராங்கா ரெக்கமெண்ட் பண்ணலாம் சரிங்களா. ஏன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப பேர் சாக்ஸ்னா எனக்கு முட்டி வலி ஆர்டர் பண்ணுவாங்க, ஆனால் எனக்கு முட்டி வலி சொல்லுவாங்க லாஸ்ட் இல்லை, ஸோ நம்ம அதை கேன்சல் பண்ணிடுவோம். ஏன்னா முட்டி வலிக்குன்னு சொல்லிட்டு நம்ம ரெக்கமெண்ட் பண்ணவே மாட்டோம். ஏன்னா முட்டி வலின்றது இன்டர்னல் உங்களுக்கு, ஸோ அதுக்கு வந்து வேற வேற பொருளாக கொடுக்கணும். பட் ஈ சாக்ஸ் கால் பாதம் இந்த கவுட்னால பிரச்சனை வருதுல கால் முட்டி அதுக்கு நம்ம ரெக்கமெண்ட் பண்ணல, ஏன்னா அங்கதான் இது நம்ம போடுறோம், முட்டிக்கு நம்ம போடல புரியுங்களா. ஸோ அதனால தான் நான் அந்த மெசேஜ் கொடுக்குறேன். ஓகே ஸோ இந்த கால் பாதம் எரிச்சல், இந்த ஜாகிங் போறவங்க, இந்த ஒர்க் அவுட் செய்யறவங்க, ஓகே வேலைக்கு போறவங்க, ஆஃபீஸ் வேலைக்கு போறவங்க, யாராவது இருந்தாலும் ஈவன் ஸ்கூல் போடுற பிள்ளைங்களுக்கு கூட நம்ம இதை கொடுக்கலாம். அதுக்கு சின்ன பிள்ளைங்க கொடுக்காதீங்க, சாக்ஸ் மோட்டாரால பிள்ளைங்களுக்கு நீங்க போட்டு கூட அனுப்பலாம் இல்லையா. ஸோ இது இந்த மூணு விஷயங்கள் ஃபைன் ஃபார் டெர்மலின் அயன் நெகட்டிவ் இருக்கிறதுனால சர்க்குலேஷன் அதிகமா நம்ம உடம்புல நல்லா போட ஆரம்பிக்கிறப்ப நிறைய பாசிட்டிவ் திங்ஸ் நம்மளுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். நம்மளுடைய கான்சன்ட்ரேஷன், நம்மளுடைய பிளட் சர்க்குலேஷன், நம்மளுடைய ஆக்சிஜன் லெவல், நம்மளுடைய ஆக்டிவிட்டிஸ், நம்மளுடைய ஆக்டிவ்னஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இசாக்ஸ் நம்ம போடுறப்ப மாற்றங்கள் வரும் சரிங்களா. இது பேஸ்ட் ஆன் என்னோட அனுபவத்துல சொல்றேன். ஈவன் வெரிகோஸ் பெயின் உங்களுக்கு தெரியுமா, வெரிகோஸ் பெயின் கால் பாத்துல நரம்பெல்லாம் புடச்சு அப்படின்னா வெரிகோஸ் பெயினுக்கு மருந்து கிடையாது. ஆனா என்னோட கஸ்டமர் இப்போல இருக்கிறவங்க வெரிகோஸ் பெயின்னால காலையில அவங்க ஏந்திச்சோடனேயே அவங்க கொடுக்குற சத்தத்துல பக்கத்துல அவங்களோட டாட்டர் எல்லாமே ஏஞ்சி வந்துவாங்க, ஏன்னா அவங்களால கால கீழே வைக்க முடியாது, அவ்வளோ வேதனை பண்ணுவோம். ஸோ இந்த இசாக்ஸ் போட்டு இரண்டே நாட்கள் ஒரம் டூ டேஸ், ஓகே இன்னொரு காம்பினேஷன் என்னன்னா அவங்களுக்கு வெரிகோஸ் பெயின் வெயில் காலெல்லாம் கீழே வைக்க முடியாது, ரொம்ப வலியா இருக்கும், ஆனால் என் குழந்தை தான் தூங்குவாங்க சொல்லி மாத்தம் கேட்கல. ஸோ இசாக்ஸ் போடுங்கன்னு ரெண்டு நாள் அதே ஏக்கோன்ல தான் படுத்திருந்தாங்க ஓகேங்களா. ஓகே எப்போது மாதிரி அதே மாதிரி காலையில கண் முழிச்சுட்டாங்க, ஆனா அவங்க கத்துல ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த இசாக்ஸ் போட்டு அவங்க படுத்ததுனால நார்மலா மீனும் இறங்கி நடந்து வந்துருக்காங்க, அவங்க ஃபேமிலி ஆக்சிடமேட் ஓகே வித்இன் ஃபியூ என்ன சொல்லுவாங்க ஒரு எத்தனையோ நிமிஷத்துல எனக்கு காலையிலே கால் பண்ணி சொன்னாங்க ஏன் இந்த இசாக்ஸ் ரொம்ப நல்லா வேலை செய்யுது, வெரிகோஸ் பெயின் ரொம்ப சஃபர் பண்ணிக்கிட்டு இருந்தேன், ஆனா இதை நீங்க போட்டு நான் காலையில நல்லா ஏஞ்சிருந்தேன், எனக்கு எந்த ஒரு பிரச்சனை ரொம்ப தேங்க்யூன்னு சொல்லி சொன்னேன். ஆனா அவங்களுக்கு வந்து நான் இசாக்ஸ் வந்து வெரிகோஸ் பெயின் நல்லதுன்னு சொல்லி கொடுக்கவே கிடையாது, நார்மலா வாங்கினாங்க நம்ம ஆன்லைன்ல போட்டு. ஸோ நல்ல ஒரு ஃபீட்பேக் அவங்க கொடுத்துருக்காங்க சரிங்களா. ஏன் இதோட மெட்டீரியல்ஸ் ஏன் அதோடைய இருக்கக்கூடிய கலவைகள் சரிங்களா. ஸோ அந்த அளவுக்கு நம்மளுடைய இசாக்ஸ் நம்மளுக்கு உதவி செய்யும். போட்ட உடனே எனக்கு மாறிடும் சார் அந்த ஒரு உத்தரவாதம் எங்களுக்கு கொடுக்க முடியும், ஆனா நீங்க போட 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 போட்டு கண்டிப்பாக மாற்றங்கள் தெரியும். ஏழு நாட்கள் விடாம போடுங்க, கண்டிப்பா இசாக்ஸ் தர மாற்றங்கள் நம்மளுக்கு தெரியும். இன்னைக்கு உங்களுக்கு தூங்கி பிரச்சனையா இருக்கலாம், நடு பாத வலியா இருக்கலாம், விரல்களை மறுத்துருக்கலாம், விரல் வலிக்கலாம்,
முட்டி வலிக்கலாம் கால் வந்து கிளைம் ஆகலாம் எதுவாக இருந்தாலும் சரி அந்த பிரச்சனைக்கு ஏத்த சொல்யூஷன் இசாக்ஸ் மூலமாக நம்மளுக்கு கிடைக்கும் சரிங்களா ஓகே சோ இசாக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய கால் மசில்ஸ் நான் சற்று முன்னாடி சொன்னால அந்த பாதத்துல இருக்கக்கூடிய அந்த மசில்ஸ் வந்து அந்த கொழுப்புகள் கரையாம நல்லா பர்ஃபெக்டா பாதுகாக்கும் நீங்க எந்த ஷூ போட்டாலும் சரி அந்த ஷூனால வரக்கூடிய வலி அந்த தாப்பானால உங்களுக்கு வலிக்குதா எதுவாக இருந்தாலும் இசாக்ஸ் உங்களுக்கு ஒரு நடுவுல என்ன சொல்லுவாங்க ஓகே ஒரு ஒரு பாடி கார்ட் மாதிரி இருப்பாரு ஓகே ஸோ அதை மீறிதான் உங்களுக்கு எதாவது பிரச்சனை மீறா வராம பாதுகாத்து கொடுத்து சரியா கொண்டு போறதுக்கு இந்த இசாக்ஸ் வந்து உங்களுக்கு உதவி செய்யும் இன்னொன்னே கால் பாதத்திலேயே ஏதோ கிருமிகளோ ஓகே இந்த சேத்து புண்ணு தெரியுமாலையா இந்த விரல் இடுக்குகளை வந்து புண்புண்ணா வரும் ஸோ இந்த பிரச்சனைகளோ இருக்கிறவங்க இசாக்ஸ் போட ஆரம்பிச்சாங்கன்னா வித்தின் ஒரு 5 days அவங்களுக்கு வித்தியாசம் தெரியும் அந்த புண்கள் ஈரப்பசம் இருக்கிறதுனாலதான் அந்த மாதிரி ஆறாம இருக்கும் ஸோ இசாக்ஸ் போட ஆரம்பிச்சாலே வித்தின் ஒரு 5 days கண்டிப்பா காய ஆரம்பிச்சிடும் வாடைகள் இருக்காது நீர் வலியுற பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது ஸோ அந்த அளவுக்கு பர்ஃபெக்டா நம்மளுடைய இசாக்ஸ் என்ன செய்யும் சரிங்களா திரும்பவும் சொல்றேன் இசாக்ஸ் எல்லாரும் பயன்படுத்துங்க எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு நம்ம பயன்படுத்துறோமோ அவளுக்கு அவளுக்கு மாற்றங்கள் எனக்கு வலிச்சாதான் நான் போடுவேன்றத விட்டுட்டு இந்த நேரமும் நம்ம வெளியே போனாலும் சரி இரவுல தூங்க நேரத்துல போட்டாலும் சரி கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கத்தான் போகுது கிடைக்கும் சரிங்களா சோ பயன்படுத்தக்கூடிய பொறுப்பு நம்ம கையில தான் சோ நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு போடுறோமோ அவ்வளவுக்கு எவ்வளவுக்கு பாடி ஸ்ட்ரக்சரையே நம்மளுக்கு மாத்தி நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு ரியாக்ஷன் பாசிட்டிவான ஒரு ஆக்டிவ்னஸ் கொடுப்பதற்கு இந்த இசாக்ஸ் நம்மளுக்கு வந்து உதவி செய்யும் சரிங்களா ஓகே சோ நான் சட்டமன சொன்ன மாதிரி இதோட சொல்லுவாங்க கழு வாஷ் பண்ண முறைகள் ஓகே ஸோ இவ்வளவுதான் என்னுடைய ஷேரிங் இசாக்ஸை பத்தி ஓகே ஸோ இதுக்கு சைஸ் எல்லாம் கிடையாதுங்க யார் வேணாலும் போடலாம் ஓகே நீங்க தைரியமாக யாருக்கு இருந்தாலும் இதுல மெட்டீரியலை பத்தி நீங்க தாராளமா பேசு எந்த ஒரு பிரச்சனையும் வராது ஈரமா இருந்து நீங்க லைட்டா புரிஞ்சு போட்டா கூட என்ன சைஸ்ல இருக்கோ அதே மாதிரிதான் பெருசா ஆகாது கிளியாது எந்த சைஸ்ல இருக்கோ அதே பேஸ்ல தான் இருக்கும் சரிங்களா ரொம்ப கவனமா பார்த்து போடுது இதுதான் அதனாலதான் வந்து நம்ம ப்ரெஷ் பண்ண வேண்டாம் ரொம்ப புளியாதீங்க அப்படின்னா நம்ம சொல்றேன் சரியான முறையில் கன்சிஸ்டன்டா நம்ம பயன்படுத்தி கொண்டு வந்தோம் என்றால் நல்ல ஒரு மாற்றங்கள் நம்மளுக்கு கிடைக்கும் ஏன்னா அவ்வளவு அற்புதமான டெக்னாலஜி சாதாரணமா நினைக்காதீங்க மேபி சில பேர் சொல்லுவாங்க என்னையா சாக்ஸ்ல என்னையா வித்தியாசம் இருக்கு அப்படின்னு சொல்லுவோம் ஓகே என்னோட என்ன கஸ்டமர்ஸ் நிறைய பேர் மிளகாய்க்கார பேசுறாங்க ஒத்தோல்கா இனியும் அப்படி கேட்பாங்க ஓகே ஒத்தோல்கா பிந்து பிந்து இனியும் புளியே புளியே புளியா ஒளி ஒக்கா ஒர்க்கா அப்படிலாம் கேட்பாங்க ஓகே வேலை செய்தா அப்படிலாம் கேட்பாங்க புரியுங்களா ஓகே சோ பக்காய் லுலு அறுத்தாம் புரியுங்களா ஓகே பக்காய் லுலு அறுத்தாவ் மணி பேக் கேரண்டி எல்லாம் சொல்லிலாம் நான் கொடுத்துருக்கேன் ஆனா இது வரைக்கும் அந்த மாதிரி எந்த ஒரு நெகட்டிவ் ஃபீட்பேக் வந்தது இல்லை ஏன்னா நம்ம கொடுக்குறவங்க எல்லாருக்குமே இசாக்ஸ் சரியான முறையில தான் போய் வேலை செய்யும் சரிங்களா ஓகே அதெல்லாம் முட்டி வெளியெல்லாம் கேட்பாங்க சோ முட்டி வெளிக்கு நாட் என்கரேஜபிள் ஆனால் உங்க கால் பாதம் ஆக்டிவா இருக்கணும்னா போடுங்கன்னு சொல்லி நம்ம கொடுக்கணும் சரிங்களா ஓகே ஏன்னா முட்டி வலிக்குன்னு சொல்லி கொடுத்துப்பட்டு அவங்களுக்கு வித்தியாசம் இல்லைனா ஓவரலா சொக்ஸை வந்து கொண்டே பண்ணிடுவாங்க ஸோ சரியான முறையால நம்ம கொடுத்துருவோம் அது அவங்களுக்கு மாற்றங்கள் வந்துச்சுன்னா பர்ஃபெக்டா சரிங்களா ஓகே ஸோ இவ்வளவுதான் நம்மளோட இசாக்ஸோட பயன்பாடுகள் ஓகே ஸோ கண்டிப்பா எல்லாரும் பயன்படுத்துங்க பிரச்சனை இருந்தாதான் போடணும்னு கிடையாது சரிங்களா ஓகே எல்லாரும் பயன்படுத்துங்க ஸோ எனக்கே அது பார்த்தீங்கன்னா 2 செட் வச்சிருக்கேன் ஓகே ஸோ இப்போ எங்கேயுமே போக முடியல பட் இருந்தாலும் இரவுல போட்டு குட்டிதான் ஓகே எப்படி வேணாலும் நம்ம போட்டுக்கலாம் எந்த அளவுக்கு வேணாலும் நம்ம இதை பயன்படுத்தி நல்ல ஒரு மாற்றத்தை அடையலாம் சரிங்களா ஓகே ஸோ இவ்வளவுதான் என்னுடைய இசாக்ஸோட ஷேரிங் ஸோ ரொம்ப சிம்பிள் கண்டிப்பா உங்க எல்லாத்துக்கும் புரிஞ்சிருக்கும் ஓகே நிறைய பேசணுமா நிறைய குழப்பங்கள் வரும் நம்மளுக்கு குழப்பங்கள் வேணாம் விளக்கங்கள் தான் வேணும் ஸோ கண்டிப்பாக அந்த விளக்கங்கள் உங்களுக்கு கொடுத்துருக்கன்ற ஒரு நம்பிக்கையில் இசாக்ஸோட டாக் நான் பாட்டிக்கிறேன் சரிங்களா ஓகே தேங்க்யூ வெரி மச் பரம் சார் சோ இன்னைக்கு நம்மளுக்காக வந்துட்டு இந்த இன்ஃபர்மேஷன் வந்துட்டு ரொம்ப அழகா ஸ்லைட் போட்டு நம்ம மக்களுக்கு வந்துட்டு நல்ல ஒரு எக்ஸ்பிளேஷன் கொடுத்தீங்க சோ இந்த எக்ஸ்பிளேஷனுக்காக ஒரு பலத்த கைத்தல கொடுத்தோம் நம்ம பராம் சார் தேங்க்யூ வெரி மச் பராம் சார் ஓகே இன்னைக்கு நம்மளோட பராம் சார் வந்துட்டு இந்த KE socks ஓகே அது ஒரு என்னென்ன பெனிஃபிட் என்னென்ன அது வந்துட்டு அடங்கி இருக்கு அது திரும்பியும் சொல்லியிருந்தாரு ஐயோ நெகட்டிவ்னு சொல்லியிருந்தாரு இந்த மாதிரி பல விஷயம் அது அடங்கி இருக்கு அண்ட் தென் இது வந்துட்டு எப்படி நம்ம யூஸ் பண்றது பத்தி அவர் சொல்லியிருந்தாரு அண்ட் தென் இந்த
KESOCs okay இப்ப இழுத்து இழுத்துலாம் காட்டுனாரு சோ இதெல்லாம் வந்துட்டு எதனால வந்துட்டு தயாரிக்கப்படுது ஓகே அந்த நாலு விஷயம் அவர் சொல்லியிருந்தாரு சோ இதெல்லாம் வந்துட்டு யூஸ் பண்ணி அந்த சாக்ஸ் வந்துட்டு தயாரிக்கிறாங்க அண்ட் தென் எப்படி அதை வாஷ் பண்ற விதம் ஓகே அந்த வாஷ் பண்ற விதம் அண்ட் தென் யார் யாரெல்லாம் வந்துட்டு எனக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்கு இந்த ப்ராப்ளம் நல்லா பாய்க்கணும் சோ இன்னாருக்கு அந்த ப்ராப்ளம் எல்லாம் இருந்துச்சுன்னா நீங்க எல்லாம் அந்த சாக்ஸ் பாய்க்கலாம்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா வந்து நமக்காக அந்த பராசர் அந்த எக்ஸ்பிளேஷன் கொடுத்துருந்தாங்க கே இசாக்ஸ்க்காக ஓகே லீடர்ஸ் அண்ட் வியூவர்ஸ் உங்களுக்கு கே நம்ம சொல்லியிருந்தேன் உங்களுக்கு ஏதாச்சும் கேள்விகள் இருந்துச்சுன்னா நீங்க செட் பாக்ஸ்ல வந்துட்டு நீங்க உங்க கேள்விக்கு நீங்க டைப் பண்ணி போடலாம் சொல்லிட்டு சோ இப்பக்கே நீங்க பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம கூட வந்துட்டு 100 ஓகே ரொம்ப நாள் கழிச்சு இது ஒரு எண்ணிக்கை நான் பாக்குறேன் 102 பேர் நம்ம கூட இன்னைக்கு இணைஞ்சிருக்கீங்க ஓகே ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் ஓகே நீங்க உங்களுக்கு என்னாச்சும் கேள்விகள் இருந்துச்சுன்னா தயவுசெய்து உங்களுக்கு டிவைஸ் நீங்க அட்மிட் பண்ணிட்டு உங்க கேள்விகள் நீங்க டைரக்டா நீங்க பரன்ஸ் நீங்க கேட்கலாம் எனி க்வெஸ்சன் லீடர்ஸ் அண்ட் வியூவர்ஸ் வணக்கம் சார் வணக்கம் வணக்கம் சார் வணக்கம் சார் வணக்கம் நீங்க சொன்னது அது நானும் மூணு சொக்ஸ் பார்க்க நான் தாய்ப்பிங்க மூணு சாமி பேசுறேன் சொக்ஸ் பாய்க்கிறேன் ரெண்டு பாய்க்க நீங்க சொன்னது அத்தனை உண்மைதான் நான் வந்து முதல் ட்ரீப் போடும் போது என் கால் ரொம்ப ரொம்ப எரிச்சல் அதிகமா எரிச்சல் இருந்துச்சு அப்புறம் சொக்ஸ் நான் வாங்கி போடும் போது மூணு நாள் எனக்கு அந்த கொஞ்சம் மாற்றம் தெரிஞ்சது நான் இப்போ டெய்லியா அந்த சொக்ஸ் தான் பாய்க்கிறேன் ரெண்டு பாய்க்கிறேன் ஒன்று பாய்ச்சிட்டே இருப்பேன் ஒன்று ஒரு ரெண்டு வாரம் செஞ்சு இன்னொன்று பாய்ப்பேன் பாய்ச்சிட்டு தான் இருக்கேன் எந்த ஒரு இதுவும் இல்லை நல்லா இருக்கு கால் போடுறதுக்கு நல்லா இருக்கு ரெண்டாவது ஒண்ணு அந்த சொக்ஸ் நம்ம கழுட்டி வைக்கும் போது கூட அது ஒரு நீங்க ஒரு முதல்ல சொன்னீங்களா அந்த மாசம் அந்த நல்ல ஒரு மனமா இருக்கு நல்லா கால் நல்லா எனர்ஜிக்கா இருக்கு லோரி நான் லோரி ஓடுறேன் சேஃப்டி ஷூ தான் நான் போடுறேன் லோரி தான் ஓடுறேன் ஆனா எந்த ஒரு பாதிப்பும் இல்லை ஆனால் நல்லா இருக்கு நல்லா அந்த காலில் நல்லா வளவழுப்பா கீழே வந்து நல்லா வளவழுப்பா இருக்கு மேலே வந்து கால் எனக்கு ரொம்ப எரியும் நீங்க சொன்னது போல இப்ப அது ஒன்னும் எனக்கு ஒண்ணு போட அதோட நம்மளுக்கு அந்த அருமை நல்லா தெரியுது அது போடாம நம்ம சும்மா இருந்து சொன்னா தெரியல போட்டு பார்த்தாதான் தெரியல மூணு நாள் சென்றுதான் எனக்கு அந்த அதோட நம்ம பலன் எதிர்பார்த்தேன் இப்ப டெய்லியா நான் அன்னைக்கு அதே போட்டுக்கிட்டு இருக்கேன் அதோட நல்லா இருக்கு சார் இதோ இதான் என்னோட கருத்துங்க சார் ரொம்ப நன்றிங்க சார் ரொம்ப நன்றி சார் ரொம்ப நன்றி சோ அதான் கொலிசிஸா பயன்படுத்துறோமோ அந்த வித்தியாசங்கள் தெரியும் எல்லோருக்கும் ஒரே மாதிரி வேலை செய்யுமா தெரிய போட போடதான் வேலை செய்யும் ரொம்ப நன்றி சார் ரொம்ப நன்றி நல்ல ஒரு அற்புதமான ஒரு ஷேரிங் இவர் வந்துட்டு வாலண்டியரா வந்துட்டு ஒரு டெஸ்ட் பண்ணி கொடுத்திருக்காரு சோ அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்லிதான் நம்ம முனிசாமி சார் ஃப்ரம் டைபி ஓகே தேங்க் யூ சார் அண்ட் தென் லீடர்ஸ் அண்ட் வியூவர்ஸ் பர்மிஷன் கேள்வி இருந்துச்சுன்னா உங்களோட மைக் வந்துட்டு நீங்க அன்மியூட் பண்ணிட்டு கேள்வி கேட்கலாம் இன்னைக்கு எஸ்டிஎன் ரிகார்டிங் நம்மளோட கே இ சாக்ஸ் நம்ம பரன் சார் நம்ம தான் கேட்டு இருக்காரு இன்னைக்கு எஸ்டிஎன் இவா முத நம்ம அந்த கேள்வி கேட்டிருந்தா யாரு எத்தனை பேர் போட்டிருக்கீங்க எத்தனை பேர் பயன்படுத்தி சில பேர் வந்து மூணு கொடுத்துருந்தாங்க மூணா நம்பர் அதாவது பயன்படுத்தாதவங்க அவங்க ஏதாவது கேள்விகள் இருந்தா கேட்கலாம் கேள்விகள் இல்லன்னா வந்துட்டு நம்மளோட இன்னைக்கு இந்த ப்ராடக்ட் ஓகே கேஇசாக்ஸோட செக்ஷன் நம்ம இதோட நம்ம முடிச்சுக்கலாம் ஓகே இதுல மினுக்கிற மின்னுக்கு வந்துட்டு நம்ம ஆன்சர் சார் ஒரே ஒரு கேள்வி கேட்டுக்கலாம் ஏன்னா இதுக்கு மின்பு வந்துட்டு ரொம்ப பேர் சொல்லியிருக்காங்க சொல்லிருக்கல கேட்டிருக்காங்க தூங்கும் போது சாக்ஸ் போட்டுட்டு தூங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகளை கேட்க என்கிட்ட பர்சனலா கேட்டிருக்காங்க சோ அதை மேபி அவங்க கேட்காமல் நான் உங்ககிட்ட கேட்கறேன் சார் தூங்கும் போது சாக்ஸ் போட்டு அந்த கை சாக்ஸ் போட்டு தூங்கலாமா இவா கண்டிப்பா நம்ம போட்டு ஆகணும் ஏன்னு கேட்டீங்கன்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம தூங்குற ஸ்டைல் ஒரு ஒரு சின்ன ஒரு எக்ஸ்பிளைன் பண்றேன் நம்ம வந்து ஃபேன்ல தூங்குறோம் பெரும்பாலும் ஏக்கோன்ல தூங்குறேன் ஏக்கோன் எப்பவுமே பாத்தீங்கன்னா காலுக்கு நேரம் தான் யாரும் தலைக்கிட்ட வைக்க மாட்டாங்க காலு கிட்ட தான் வைப்பாங்க அப்படி தலைக்கிட்ட வச்சாலும் அது காலு கிட்ட தான் அடிக்கும் சோ இந்த தூங்கும் போது நம்முடைய கால் பாதம் ஓகே இது முதல்ல தூங்குறதுல நான் சொல்றேன் தூங்குறப்ப அந்த குளும்பி நம்ம கால் பாதத்துக்கு தான் போகும்
ஓகே சோ நம்ம உடம்புக்கு நரம்பு நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கணும்னா சூடு வேணும் ஓகே அதனால தான் நம்ம உடம்பு வந்து பாத்தீங்கன்னா டெம்பரேச்சர் அதிகமாக இருக்கும் ஆயுர்வேத முறையில பாத்தீங்கன்னா வாதம் கபம் சொல்லுவாங்க சோ அந்த மாதிரி அந்த ஹீட் இருக்கணும் சில பேருக்கு சூடு உடம்பு சில பேருக்கு மிடில் சோ அந்த மாதிரி ஒரு தன்மை இல்லாததுனா நம்மளுக்கு நரம்புகள் குழுமி அட்டாக் பண்றப்ப பிரச்சனை கொடுக்காது சோ இந்த மாதிரி விஷயத்தை தவிர்க்கிறதுக்கு இரவு நேரத்துல நம்ம போட்டோமா இன்னும் நிறைய நன்மைகள் ஒன்னே நரம்புக்கு ஹீட் கொடுத்துரும் இன்னொன்னே கால் பாதம் வலிகள் இருந்துச்சுன்னா இந்த ஈசாக்ஸ் போட்டு நம்ம தூங்குறப்ப அது அந்த ஃபங்க்ஷனை வந்து சரியா இது பண்ணி அந்த வலிகளை குறைப்பதற்கு வச்சு பாருங்க சொக்ஸ் ராத்திரி போட்டு போட்டு மறுநாள் கால வித்தியாசம் அப்ப நார்மல் சாக்ஸ் சில பேர் போட்டு படுப்பாங்க சோ அந்த மாதிரி இருந்தாங்கன்னா இ சாக்ஸ் அதுக்கு கண்டி பண்ணி போடுங்க அதுக்கு பதிலாக இது போடுங்க சாக்ஸ் போட்டு தூங்காதவங்க இ சாக்ஸ் போட்டு தூங்க கண்டிப்பா மறுநாள் பாருங்க நிறைய மாற்றங்கள் இருக்கு அப்ப தூங்க நேரத்துல இ சாக்ஸ் கண்டிப்பா நம்ம போட்டு தூங்க ஓகே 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 இந்த அங்கிள் வந்து இனி பண்ணியிருக்காரு பாதம் கீழே பாதங்கள் வந்து மறுத்து போயிருக்கு நம்ம இதுதான் சோ சொல்லுங்க சார் அதுக்கு முடிச்சாங்க ஏற்படுது நரம்பு வீக் ஆகி பிளட் சர்க்குலேஷன் குறைவாயிருக்கு ரத்த ஓட்டத்தையும் அந்த நரம்பையும் சரிப்படுத்தக்கூடிய தன்மை இருக்கிறதுனால ஒரு சப்போர்ட்டிவ் ப்ரோடக்ட் நீங்க கொடுக்கலாம் பிளஸ் அந்த நரம் அவங்களுக்கு இனிப்பு இருக்கும் நம்ம அந்த நரம்ப வலுப்படுத்திருக்கோம் நம்மளுடைய ஆயுர்வேடிக்ஸ் நம்மளுடைய குளோரோஃபில் நீங்க கொடுத்தீங்கன்னா இன்னும் எஃபெக்டிவா வேலை செய்யும் வேலைக்கு போனதான் வீட்ல இருந்தவா நம்மளுடைய தரை இருக்கிற லந்த் ஆயி எல்லாமே குளுமை அப்ப ரொம்ப நேரத்துக்கு ஓகே தேங்க்யூ தேங்க்யூ வெரி மச் நம்மளோட பரான் சார் இன்னைக்கு ரொம்ப அருமையாக நம்மளுக்காக கே இ சாக்ஸ் பத்தி ரொம்ப மீன் ரொம்ப டீப்பா ரொம்ப பெரிய மீன் ரொம்ப இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காரு நம்மளோட ப்ராடக்ட் பத்தி ஸோ ஒன்ஸ் அகேன் நம்மளோட பரான் சாருக்கு பணத்தை கட்டத்தில் கொடுத்துருவோம் ஸோ இதோட நம்ம அடுத்த வாரம் அடுத்த மாசம் வந்து கண்டிப்பா நம்ம திருப்பியும் இந்த ப்ராடக்ட் பத்தி நம்ம பேசலாம் ஓகே தேங்க்யூ வெரி மச் பரான் சார் ஓகே சார் தேங்க்யூ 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 வெரி மச் ஓகே லீடர்ஸ் அண்ட் வியூவர்ஸ் இன்னைக்கு நம்ம வந்துட்டு ஃபர்ஸ்ட் பார்ட் ஓகே நம்மளோட இன்னைக்கு நம்ம எல்லாரும் முதல்ல நான் சொன்ன மாதிரி வந்துட்டு இன்னைக்கு நம்ம கூட இரண்டு ஸ்பீக்கர் நம்ம கூட இருக்காங்க ஸோ இன்னைக்கு அந்த ஃபர்ஸ்ட் ஸ்பீக்கர் வந்து நம்மளுக்காக வந்துட்டு கே இ சாக்ஸ் ஓகே அந்த கே இ சாக்ஸோட நன்மைகள் ஸோ அதை எப்படி பயன்படுத்துறது யாரெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா நம்மளுக்காக எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துட்டாரு நம்மளோட கிரவுண்ட் மேனேஜர் பராம் சார் ஸோ நம்ம அடுத்த செக்ஷன் நம்ம போகலாம் ஓகே நம்ம டைம் ரொம்ப வேஸ்ட் பண்ண வரலாம் ஸோ அடுத்த செக்ஷன் வந்துட்டு இன்னைக்கு நம்மளோட க்ளோசிங் செக்ஷன் ஸோ இந்த கே இ சாக்ஸ் வந்துட்டு நம்ம எப்படி வந்துட்டு மார்க்கெட்டை நம்ம எப்படி நம்ம வியாபாரம் பண்ணலாம் இது கே இ சாக்ஸ் பண்ணி எப்படி நம்ம வந்துட்டு ப்ராஃபிட் நம்ம இன்க்ரீஸ் பண்ணலாம் எப்படி நம்ம போனஸை நம்ம இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு விளக்கத்தை கொடுக்கல நம்மளுக்காக வந்துருக்காரு நம்மளோட இன்னொரு நார்தர்ன் சைட் நம்மளோட டாப் லீடர் ஓகே இவர் நம்மளோட நார்தர்ன் சைட்ல என்னது டாப் லீடர் ஸோ இன்னைக்கு இந்த எக்ஸ்பிரஷன் கொடுக்கறதுக்காக நம்மளுக்காக இணைஞ்சிருக்காரு நம்மளோட கிரவுன் அம்பாசிடர் பன்னீர் சார் வணக்கம் பன்னீர் சார் ஓகே வணக்கம் சிவா வணக்கம் வணக்கம் பண்ணி சார் எப்படி இருக்கீங்க குட் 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 எப்படி இருக்கீங்க ரொம்ப தொலைவுல இருக்கோம் ஆமா ஆமா ரொம்ப தொலைவா இருக்கும் ஓகே ரொம்ப கஷ்டம் பாக்கிறதுக்கு ஓகே எனிவே இந்த இன்னைக்கு ஜூம் மீட்டிங்ல வந்து இவ்வளவு நேரத்தை ஒதுக்கி வந்த அத்தனை வெற்றியாளர்களுக்கும் அத்தனை கஸ்டமருக்கும் சரி நம்ம டீம் மெம்பர்ஸ்க்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் நிச்சயமாக எல்லாரும் நல்லா இருக்கணும் ஆரோக்கியமா இருக்கணும் இன்னும் இப்ப இருக்கிற காலகட்டத்தில் கண்டிப்பாக சேஃபா இருக்கணும் எந்த ஒரு பாதிப்பு இல்லாமல் சிறப்பா இருக்கணும்
ஓகே நம்மளுடைய பராம் சார் ப்ராப்ளம் மேனேஜர் ரொம்ப தெளிவான முறையில் வந்து நம்மளோட அந்த இசாக்ஸோட நன்மைகள் அதோடைய சிறப்பான விஷயங்கள் அது என்னென்ன சிறப்புகள் செய்யிட்டு நிறைய தெளிவான விஷயம் கொடுத்திருந்தாரு. ஸோ கண்டிப்பாக இந்த பொருள் வந்து இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் ரொம்ப வைரலாக ரொம்ப சிறப்பான சேல்ஸாக கொண்டு போயிட்டு இருக்காங்க எல்லா லீடர்ஸும். காரணம் என்னன்னாக்கா இந்த ப்ராடக்டோட தன்மைகள் அந்த அளவுக்கு இருக்கு. ஓகே சரி, இந்த வகையில் வந்து இன்னைக்கு வந்து நாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப பேர் மன உடைஞ்சு போய் நிற்கிறாங்க. ஒன்று பொருளாதார பிரச்சனை, இன்னும் நாட்டுடைய கேஸ்கள் அதிகமாக போகுது, வாழ்க்கை தரம் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அந்த வகையில் ஒரு சின்ன ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த ஷேரை நான் கூட பகிர்ந்துக்கிறேன். ஓகே மெயினாக என்ன பார்த்தீங்கன்னாக்கா, ஓகே மாதிரி நான் ஸ்க்ரீன் குள்ளேயே கொண்டு வந்துடுறேன். ஓகே யுவா தெரியுதா யுவா? ஷேர் பண்ணிருக்கீங்க. ஓகே இப்ப தெரியுது சார், ஃபுல் ஸ்கிரீன் பண்ணுங்க. ஓகே வாசிக்கேன. ஓகே தெரிஞ்சா தெரியும் சொல்லுங்க, நான் இங்க ஒண்டிய பேசிட்டு இருக்க போறோம். ஃபுல் ஸ்கிரீன் பண்ணுங்க சார், ஃபுல் ஸ்கிரீன். ஓகே இப்ப ஓகே சார். ஓகே ஸோ நம்ம இவ்வளவு நேரம் ஓகே நிறைய விஷயத்து கேட்டோம். ஓகே ஒரு மனிதனுக்கு தேவையான விஷயம் இந்த ஒரு காலகட்டத்தில் உடல் ஆரோக்கியம் தான். அந்த ஆரோக்கியத்தை எப்படி சரியான முறையில கொண்டு போறது, அதுல ஒரு முக்கியமான ப்ராடக்ட் நம்மளுடைய இந்த கே எனர்ஜி சாக்ஸ். ஓகே அதை பத்தி நம்ம தெளிவான பராமரி விளக்கம் கொடுத்தாரு. நான் ஒரு சின்ன ஒரு மைண்ட் ஓப்பன் பண்ற ஒரு சின்ன ஒரு ஷேரிங் தான். ஓகே இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் எல்லாருக்கும் தேவையான விஷயங்கள் ஓகே என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, இது தமிழ்ல இருக்கு, நான் படிக்கிறேன், நீங்க கொஞ்சம் தெரிஞ்சவங்க படிச்சுக்கலாம். மனமே எல்லாம், நீ எதை எண்ணுகிறாயோ அதுவாக ஆகிறாய். ஓகே இதை கௌதம புத்தர் ஒரு தெளிவான ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயங்கள். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, எண்ணம் போல் வாழ்வு, இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், நிறையா படிச்சிருக்கோம். ஓகே இன்னைக்குள்ள காலகட்டத்தில் எதை நம்ம நம்புகிறோமோ, எதை நம்ம வெறிக்கிறோமோ, நம்ம மனசில் எதுக்கு சக்தி கொடுக்குறோமோ அதுபடி தான் நம்ம வாழ்க்கை கொண்டு போயிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம டெய்லி எந்திரிச்சு டெய்லி நம்ம பார்க்குற மக்கள், நம்ம பழகிற மக்கள், நம்ம செய்கிற வேலைகள், தொழில்கள், வருமானம் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய எண்ணத்தில் வந்து வெறிக்கப்பட்ட விஷயங்கள் தான். அப்ப இந்த காலகட்டத்தில் வந்து நம்ம எதை பாசிட்டிவா பாக்குறோம், எதை நெகட்டிவா பாக்குறோம். இப்ப உள்ள சூழ்நிலையை நம்ம நெகட்டிவா யோசிச்சு நெகட்டிவா பார்த்துருந்தோம்னாக்கா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து பின்விளைவுகள் தான் நிறைய சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அப்ப புத்தர் சொன்னது போல் எண்ணத்தை நிச்சயமாக ஒருநிலைப்படுத்தக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்துவோம். ஓகே அடுத்து பாத்தீங்கன்னாக்கா, உன்னிடம் தீவிர நம்பிக்கை இருக்குமானால் நீ மனமுருகி தேடும் பொருள் உமக்கு கிடைக்கும். ஓகே ஒரு அருமையான வார்த்தை ராமகிருஷ்ணன் சொல்லியிருக்காரு. ஓகே எண்ணம் தான் ஆழ மனசுல எந்த விஷயத்த நம்ம ஆழமா பதிக்கிறோமோ, எந்த விஷயத்த ஆழமான ஒரு உயிர் கொடுக்கிறோமோ, எதை அதிகமா திங்க் பண்றோமோ, எதையே அதிகமா யோசிச்சு யோசிச்சு அதுக்கேற்ற மாதிரி வாழ்க்கையை மாத்தி அமைக்கிறோமோ அதுபடிதான் இந்த உலகத்தில் வாழ்க்கையை அமையும். ஓகே நம்ம ரெக்வஸ்ட் அடிக்கடி சொல்லுவாரு, என்ன போல் வாழ்வு, நீ என்ன நினைக்கிறையோ அதுவாகி ஆகுவா. இதெல்லாம் நிறைய நம்ம படிச்சிருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம். பட் நடைமுறை வாழ்க்கையில வந்து நிச்சயமா தடுமாற்றங்கள் வர்றப்ப நம்ம சில விஷயத்த நம்ம மறந்துடுறோம். இந்த பிரபஞ்சத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லாரும் விரும்புற மூணு விஷயங்கள், ஒன்றாவது வெற்றி, ரெண்டாவது அந்த வெற்றியால் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி, மூன்றாவது குடும்பத்துக்கே கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி. ஸோ வெற்றியெல்லாம் என்ன அப்படின்னு பாக்குறப்ப எல்லாருக்கும் தெரியும், பணம் ஓகே வேண்டிய நமக்கு தேவையான அளவுக்கு பணம் இருந்தா ஒரு நல்ல வெற்றி தான். ஒரு பாய்க்கிறளவுக்கு ஒரு நல்ல கார், வாழ்றதுக்கு ஒரு நல்ல வீடு, குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல கல்வி, உடல் ஆரோக்கியம், தேவையான நம்மளுடைய வசதிகள், இது எல்லாமே இருந்துச்சுன்னா கண்டிப்பா அந்த மனசுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி வரும், ஐ மீன் மகிழ்ச்சி வரும். அவர் மகிழ்ச்சியா இருந்தாருன்னா அவர் குடும்பம் நிச்சயமா மகிழ்ச்சியா இருக்கும். இது எல்லார் மக்களும் சராசரியா தேடுற ஒரு விஷயங்கள் இந்த காலகட்டத்தில். ஓகே ஆனா என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வார்த்தை நம்மளுடைய ரத்த குணாலம் சார் பங்களாதேஷ் டைரக்டர் சொல்லியிருக்காரு, கீழ்த்தனமான தந்திரங்களால் இந்த உலகில் மகத்தான எதையும் சாதித்து விட முடியாது, எனது உறுதியான நம்பிக்கை. ஓகே அப்படின்னாக்கா இந்த உலகத்தில் இந்த இன்னைக்குள்ள காலகட்டத்தில் சரி பண்ணியோ அல்லது திருட்டுத்தனமாவோ அல்லது ஜால்ரா பண்ணியோ இந்த உலகத்தை ஜெயிக்க முடியாது. நம்மளுடைய ரத்த குணாலம் சார் அடிக்கடி சொல்லுவாரு, சத்தியம் தர்மம் பக்தின்னு சொல்லிட்டு. ஓகே நேர்மையான வழியில் நியாயமாக இறைவனுக்கு கட்டுப்பட்டு நம்ம செய்யக்கூடிய வேலைகள் ஒரு நிரந்தரமா தெளிவான முறையில் நம்ம போறப்ப லேட்டா ஆனாலும் இந்த இயற்கையை நமக்கு அள்ளி கொடுக்கும். இது நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்ப நம்ம மனசுல கஷ்டப்பட்டுக்கிட்டு இல்ல சூழ்நிலைக்கு பயந்துகிட்டு ஏன் நான் இன்னைக்கு இந்த தப்பி நான் பேசுறேன்னாக்கா, கண்டிப்பாக காலையில் எந்திரிச்ச உடனே நம்மளுக்கு நல்ல செய்திகள் காதுக்கு வந்துச்சுன்னா அன்னைக்கு ஃபுல்லா உள்ள பொழுதுகள் வந்து ரொம்ப தெளிவா இருக்கும். இன்னைக்கு காலையில நானு எந்திரிச்ச உடனே நம்ம கூட வீடியோ ஷேர் பண்ணிட்டு இருந்தேன், எந்திரிச்ச உடனே எனக்கு வந்த ரெண்டு கால் என்ன வேக்கப் காலே பார்த்தீங்கன்னா ரொம்ப சோகமான விஷயங்கள். ரொம்ப நெருக்கமான ஒருத்தர் தவறிட்டாரு இன்னைக்கு காலையில, இன்னொருத்தர் வந்து பிரெயின்ல கட்டி வந்து எனி டைம் ஆப்ரேஷன்ல இருக்காரு, ரெண்டு வருத்தமான செய்திகள். இதை கேட்ட உடனே இன்னைக்குள்ள பொழுது எல்லாமே எனக்கு வந்து ரொம்ப டவுனாவே இருந்துச்சு. ஏன்னா அந்த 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 பாசிட்டிவ் கொண்டு வர முடியல. அப்ப நான் என்ன ஒரு விஷயம் வச்சுன்னா,
மனசு வந்து ஒரு விஷயத்த ஆழமா ஆழமா நம்புறப்ப அதுக்கு சக்தி நம்ம கொடுக்க ஆரம்பிக்கிறோம். அப்பதான் நானே என்ன ஓவர்கம் பண்ணேன். ஓகே, எண்ணம் சரியாக இருந்தால், கொள்கை சரியாக இருந்தால், நியாயம் சரியாக இருந்தால் இந்த பிரபஞ்சம் நமக்கு கை கொடுக்கும். அந்த வகையில் ரொம்ப பாசிட்டிவாக இயற்கைக்கு நம்ம கட்டுப்பட்டு நம்ம போராடுவோம், கண்டிப்பாக முடியும். ஓகே, போராடி தோற்றால் மரணம் கூட வெற்றிதான், போராடாமல் தோற்றால் மரணம் கூட மன்னிக்காது. இன்னைக்குள்ள காலகட்டத்துல இந்த கோவிட் வந்து எல்லாத்தையும் ஆட்டி படைக்குது, எல்லாத்துக்கும் ஒரு பய உணர்வு கொடுக்குது, எல்லாருக்கும் ஒரு அச்சத்தை கொடுக்குது. நமக்கு இந்த மாதிரி பாதிப்பு வந்துருமோ, நம்மளுக்கு இந்த உலகத்துட்டு போயிருமோன்னு சொல்லிட்டு எல்லாரும் பயப்படுற காலம் ஆரம்பிச்சிட்டாங்க. சோ நான் என்னன்னாக்கா, அது ஒரு சைடு ஒதுக்கி வைப்போம், அது வந்து விதி இயற்கை ஒரு சைடு ஒதுக்கி வைப்போம். இப்ப நம்மளோட ஒரு தனிப்பட்ட மனிதன் நம்மளோட கடமைகள் என்ன, நம்மளோட கமிட்மெண்ட் என்ன? இன்னைக்கு நீங்க பாருங்க, மலேசியால வந்து நம்ம நாடு பேசுவோமே, நிறைய பேர் இன்னைக்கு பொருளாதாரத்துல பாதிச்சு ஒரு வேளை சாப்பாடு கூட கஷ்டப்படுற நிலையில கூட நிறைய பேர் இருந்துகிட்டு தான் வராங்க. நம்ம பாக்குறோம், நல்லா இருந்தவங்க கூட இன்னைக்கு காலையில் கூட ஒரு ஃப்ரெஷ்ஷா பண்ணாரு, 15,000 ரிங்கிர் வருமானம் எடுத்தவருக்கு இன்னைக்கு 3,000 தான் வருமானம் கொடுக்குறாங்க. அப்ப அவரோட பொருளாதாரம் எப்படி இருக்கும், அவரோட வாழ்க்கை சூழ்நிலை எப்படி இருக்கும்? இந்த காலகட்டத்தில் நம்ம வந்து நெகட்டிவாவே பேசாம பரவாயில்ல போராடுவோம், ஒரு படி மேல போராடுவோம், என்னன்னா சரி. இன்னைக்கு வந்து நிறைய டெக்னாலஜி மாறிடுச்சு. ஓகே, இன்னைக்குள்ள காலகட்டத்துல வேற லெவலுக்கு நம்ம கொண்டு போக முடியும். அதனால என்ன சொல்றேன்னாக்கா, பி பாசிட்டிவ், ஆல்வேஸ் பி பாசிட்டிவ். ஓகே, இறப்பு என்பது அது இயற்கையா வரும், அது விட்டுரும் பரவாயில்ல, ஆனா சாவரத்துக்குள்ள ஏதாச்சும் பெருசா சாதிச்சிட்டோம் அப்படின்னு ஒரு திருப்தி நம்மளுக்கு வேணும். அதனால நான் என்ன சொல்றேன், ஒரு சிறப்பான ஒரு ப்ராடக்ட் பத்தி நம்ம பராம சொன்னாரு, இந்த பொருளை வச்சுக்கிட்டு எப்படி நம்மளோட பொருளாதாரத்தை இன்னைக்குள்ள காலகட்டத்தில், இன்னைக்கு இந்த நவீனமான உலகத்தில், கேலிங் இன்டர்நேஷனல் 20 ஆண்டு காலமான ஒரு வெற்றிகரமான நிறுவனத்தில் சாதிக்க முடியும். இதான் என்னோட டாபிக். வாங்க எல்லாரும் நம்மளோட அடுத்த மகடீன் பிளான் போவோம். ஓகே, ஒரு தெளிவான ஒரு எக்ஸ்பிளைன் நம்மளோட பரம் சார் கொடுத்தாரு. ஓகே, சொக்ஸ் வந்து எந்த அளவுக்கு இன்னைக்குள்ள காலகட்டத்தில் எல்லாரும் பாய்ச்சியே தீரணும், எந்த அளவுக்கு முக்கியம்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்தாரு. ஓகே, அதோட சேர்த்து குளோரோஃபில் எல்லாத்துக்கும் தெரியும். நீ 20 ஆண்டு காலமாக நம்மளுடைய சிஏ சண்டை சார் அடிக்கடி சொல்லுவாரு, கேலிங்ல வந்து டத்தோ டேரனோட மிகப்பெரிய பணக்காரன் யாருனாக்கா இந்த குளோரோஃபில் சப்ளையர் தான். ஏன்னா ஒரு மாசத்துக்கு ஏறக்குறைய மோர் தென் 1 மில்லியன் பாட்டில் வந்து நம்ம மார்க்கெட் பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் என்ன அர்த்தம், ஒரு பாட்டிலுக்கு ஒரு வழி அந்த சப்ளையருக்கு போனா கூட அவர் 1 மில்லியன் மேல சம்பாதிக்கிறார் மாதம் இன்று வரைக்கும். இன்னைக்குள்ள சூழ்நிலையும் அவர் சம்பாதிக்கிறாரு, ஏன்னா அவ்வளவு ஒரு முக்கியமான பொருள், எல்லார் வீட்லயும் இருக்க வேண்டிய ஒரு கட்டாயமான பொருள். அப்ப இன்னைக்கு என்னன்னாக்கா, இந்த காலு வழி வருது நம்ம தெளிவான விளக்கம் நிறைய கேட்டோம். அது ஒரு முக்கியமான காரணம், ரத்தத்தில் ஏற்படக்கூடிய சில பாதிப்புகளும் இருக்கு, டாக்ஸிக் அதிகமாக அக்யூமுலேட் பண்றது, யூரிக் அசிட் அதிகமா வருதுன்னு சொல்றேன். அப்ப நான் என்ன சொல்றேன்னாக்கா, இந்த பொருளை கொண்டு நம்மளோட குளோரோஃபில், ஓகே நம்மளோட ஒன் ஆஃப் த பெஸ்ட் ப்ராடக்ட் குளோரோஃபில், இந்த ரெண்டு பொருளையும் வச்சு எப்படி கேலிங்கில் ஒரு பிரம்மாண்டமான வெற்றி அடைய போறோம், இதெல்லாம் நம்ம பார்க்க போறோம். அடுத்து ஒரு ஸ்லைட். ஓகே, நீங்க எல்லாம் தெரியும் நினைக்கிறேன். ஓகே, ஒரு பாட்டில் குளோரோஃபில் நம்ம விற்பனை செஞ்சோம்னா நம்மளுக்கு 11 ரூபாய் ஆதாயம், இது மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் தெரியும். ஓகே, அப்ப புதுசா யாரா இருந்தீங்கன்னாக்கா உங்களுடைய கூட்டிட்டு வந்தவங்க நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஒரு செட் ஸ்டாக்கின் நம்ம விற்பனை செய்யறப்ப நம்மளுக்கு வந்து 20 ரிங்கிர் ஆதாயம் கிடைக்கும். அப்ப நம்ம என்ன செய்ய போறோம்னாக்கா, ஒரு மாசத்துல வெறும் 5 பேருக்கு தான் இந்த ப்ரொமோஷன் நம்ம அறிமுகப்படுத்துறோம், வெறும் 5 பேர் தான் இந்த பிளான அறிமுகப்படுத்துறோம். அப்ப நான் என்ன செய்யறேன், ஒரு குளோரோஃபில் ஒரு செட் குளோரோஃபில் சாரி ஒரு பாட்டில் குளோரோஃபில் ஒரு செட் ஸ்டாக்கின் எனக்கு தெரிந்த 5 நபர்களுக்கு இதை நான் அறிமுகப்படுத்துறேன். சோ அந்த மாதிரி 5 நபர்கள் அறிமுகப்படுத்துறப்ப எனக்கு உடனடியா கிடைக்கக்கூடிய ஆதாயம் 155 ரிங்கிர். ஒரு மாசங்க 30 நாள் டைம் இருக்கு. ஓகே, அந்த 30 நாள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆதாயம் 155 ரிங்கிர். ஓகே, அது மட்டும் இல்லாம உங்களுக்கு 400 ரூபாய் முடிஞ்சிடும். நம்ம மார்க்கெட்டிங் எல்லாத்துக்கும் தெரியும், நம்ம ஏ பிளான் பி பிளான் ரெண்டு பிளான் வச்சிருக்கோம், ரெண்டு பிளான் ஒன்னாக்கணும்னாக்கா 400 ரூபாய் முடிக்கணும். அப்ப இந்த 5 செட் நம்ம ஒரு மாசம் கிளே பண்ணாலே நம்ம கன்ஃபார்மா 400 ரூபாய் முடிச்சிடும். ரொம்ப யோசிக்க வேணாம், வெறும் 5 நபர் நம்ம அறிமுகப்படுத்தினாலே போதும். சரி, நம்மளுக்கு வேற என்ன ஆதாயங்கள் கிடைக்கும்? 1வது, 400 ரூபாய் முடிச்சாலே கீழே போட்டுங்க ப்ராடக்ட் வச்சு உங்களுக்கு 50 ரிங்கிர் கிடைக்கும். ஓகே, இது புதிதா உள்ளவங்களுக்கும் சரி மேனேஜர் கீழே உள்ளவங்க நிச்சயமா கிடைக்கும். எக்ஸ்ட்ரா ஒரு 50 ரிங்கிர் உங்களுக்கு ப்ராடக்ட் வச்சர் இலவசமா கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்க செய்யற இந்த பிவினால கம்பெனி உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு 12 ரிங்கிர் கேஷ் வவுச்சர் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு சில ப்ரொமோஷன் உங்களுக்கு நல்லா தெரியும், 5 பாட்டில் வாங்கினா 1 பாட்டில் இலவசமா கிடைக்கும், அந்த மாதிரி நிறைய ப்ரொமோஷன் இருக்கு. அந்த ப்ரொமோஷன், அதாவது இந்த ஸ்டாக்கிங் குளோரோஃபில் ப்ரொமோஷன்ல நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா வருமானம் 277 வெள்ளி தனியா கிடைக்கும். அப்ப மொத்தம் நம்ம கூட்டினோம்னாக்கா 483 ரிங்கிர் வருமானம் கிடைக்கும். அப்ப நல்லா யோசிச்சு பாருங்க, அதாவது வாய்ப்பு இல்ல, சூழ்நிலை எனக்கு ஏற்படுத்த முடியல, நான் கஷ்டப்படுறேன், அந்த மாதிரி நம்ம சொல்றதை விட்டுட்டு இன்னைக்குள்ள காலகட்டத்தில் என்ன வாய்ப்பை, இந்த வாய்ப்பை எப்படி அடுத்த லெவலுக்கு நான் பயன்படுத்த போறேன்னு சொல்லிட்டு நமக்கு நிறைய விஷயம் இருக்கு. ஆஃப்லைன் செய்யலாம், நீ ஆன்லைன் லீடர்ஸ் பயங்கரமா ஆன்லைன்ல செய்யறாங்க, பேஸ்புக்ல ப்ரோமோட் பண்றாங்க, அவங்களோட வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் நிறைய ப்ரோமோட் பண்ணி இந்த வியாபாரத்தை பல மடங்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஓகே, அந்த வகையில
இதை மாதம் மாதம் நம்ம செஞ்சாலே நம்மளுக்கு 483 ரிங்கிர் ஏறக்குறைய 500 ரிங்கிர் நம்மளுக்கு கிடைச்சிடும். இந்த காலகட்டத்தில் பல பேருக்கு வேலை வாய்ப்பு இழந்த காலகட்டத்தில், ஓவர் டைம் போன காலகட்டத்தில், வேலை டெய்லி இல்லாம வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாள் முன்னால் அந்த காலகட்டத்தில் இந்த 500 ரிங்கிர் மிக பெரிய காசு தேவை உள்ளவர்களுக்கு மட்டுமே. இந்த தேவை இருந்தா இது நிச்சயமா அது பெரிய காசு தான். சோ அப்ப இது வந்து நான் என்ன சொல்றேன்னாக்கா, நம்ம கொஞ்சம் அழகா யோசிச்சோம்னா இல்ல நம்ம பெரிய அளவு கொண்டு போக முடியும். எப்படி அடுத்து கேளுங்களே நம்ம சம்பாதிக்க போறோம், இதான் நம்மளோட பிளான். எல்லாத்துக்கும் தெரிஞ்ச பிளான், நம்ம தெரிஞ்ச மூணு நபர்கள் அறிமுகப்படுத்துறோம். ஓகே, ரொம்ப நினைப்பாங்க எனது இந்த பிளான்னாலே போச்சு சார், ஆளை சேர்க்கணுமா ஆளை கூட்டிட்டு வரணுமான்னு சொல்லிட்டேன். ஓகே, நான் அப்புறம் கடைசியா சொல்றேன், இது வந்து மணி கேமோ இல்ல மக்களை ஏமாத்துற வியாபாரமோ கிடையாது. ஓகே, தமிழ் ஒரு அழகான வார்த்தை, ரொம்ப பிடிச்ச வார்த்தை என்னன்னாக்கா, இந்த உலகத்தில் ஓகே எவ்வளவு பேர் நல்லா வாழ வைக்கிறோமோ, ஓகே எவ்வளவு பேர் நல்ல நிலைக்கு கொண்டு போறோமோ நம்மளும் நல்லா வருவோம். ஓகே, அதாவது என்னன்னாக்கா, தடைகள் எவ்வளவு பேர் தடைகளை தாண்டி அவ்வளவு பல பேர் உருவாக்குறோமோ அந்த வெற்றி நமக்கு தேடி வரும். அந்த வகையில பல பேரை வெற்றியாளர் உருவாக்குறதுக்கு ஒரு சிறப்பான நல்ல நிறுவனம், தரமான நிறுவனத்தை தான் நம்ம இங்க காமிச்சிட்டு இருக்கோம். அந்த வகையில் ஓகே ஃபர்ஸ்ட் டைம் பாருங்க, நான் சொன்ன மாதிரி 5 செட் நம்ம கிளியர் பண்ணா நம்ம 4 பேர் முடிச்சிடும். நம்மளுக்கு தெரிந்த 3 நபர், நிறைய பேர் வேலை இல்ல, நேற்று கூட ஒரு ஆர்டிகல் படிச்சேன், 700,000 பேருக்கு வேலை இல்லாம போகுதுன்னு. அப்ப நிறைய பேருக்கு இந்த வாய்ப்பை கொடுத்து வியாபாரத்தை கத்துக் கொடுத்து, வியாபார நுணுக்கங்களை கத்துக் கொடுத்து, எப்படி ஆன்லைன்ல மார்க்கெட்டிங் பண்றது, எப்படி ஆஃப்லைன்ல மார்க்கெட்டிங் பண்றது, அந்த கான்செப்ட் கத்துக் கொடுத்து 3 பேர் இந்த பிளானை நம்ம கொண்டு போறப்ப நம்ம எக்ஸ்ட்ரா 380 ரிங்கிர் வருமானம் வரும். நல்லா யோசிச்சு பாருங்க, இப்ப உள்ள காலகட்டத்தில் அங்க ஒரு 500 வழி, இங்க ஒரு 380 வழி சம்பாரிச்சாருமில்லையா. அடுத்த லெவல் 9 பேர் போறப்ப 700 வழி மாறும். அடுத்த லெவல் 2000 ரிங்கிர் மாறும். அடுத்த லெவல் 5000 ரிங்கிர் மாறும். 10000 ரிங்கிர் மாறும். 30000 ரிங்கிர் கூட சம்பாதிக்க முடியும். இன்னைக்கு கேளுங்கள், மாதம் 1 3 லட்சம் 4 லட்சம் ரிங்கிர் சம்பாதிக்கணும் கூட இருக்காங்க. இந்த காலகட்டத்தில் என்னோட மிகப்பெரிய மோட்டிவேஷன் அதுதான். ஏன்னா சம்பளம் நம்மளும் டவுன் ஆகும், நம்மளும் மனசு தானே வரிய கேஸ் பார்க்கணும், நிறைய கேள்வி நம்ம ஃபேமிலியிலும் கேள்விப்படுறோம், என்னடா அது எப்படி போயிட்டு இருக்கு, நம்ம அடுத்த கட்டம் எப்படி போப்பதுன்னு யோசிக்கிற காலகட்டத்தில் நமக்கு மோட்டிவேஷன் என்ன தெரியுங்களா, நம்மளும் நல்லா ஒருத்தங்க செஞ்சு காமிக்கிறப்ப தான். அப்ப நம்ம கேளுங்களா, பல பேர் கார் மாத்துறாங்க இந்த காலகட்டத்தில், அவங்க ரேங்கிங் மாறுது, அவங்களுடைய வருமானம் மாறுது. இவங்களாம் பாக்குறப்ப இவங்கெல்லாம் யாரு, எப்படி இவங்கெல்லாம் இந்த அளவுக்கு வளர முடியுது, அப்ப இந்த உலகத்தை அவங்க எப்படி பாக்குறாங்க, எப்படி வித்தியாசமா யோசிக்கிறாங்க. அப்ப கோவிட் ஒரு காரணமா பாக்குறாங்களா, அது ஒரு வாய்ப்பா பாக்குறாங்களா, யோசிக்கிறப்ப பாசிட்டிவான எண்ணம் தான் உருவாகுது. நம்ம முதலே சொன்னேன், எண்ணம் தான் பாசிட்டிவா யோசிக்கிறோமா நெகட்டிவா யோசிக்கிறமா சொல்லிட்டேன். அப்ப கேளுங்களே, இந்த காலகட்டத்தில் குறைஞ்சபட்சம் மாதம் 30000 ரிங்கிட் மேல் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் சிறப்பாக பிரகாசமா இருக்கு, நீங்கள் தயாராக இருந்தால், உங்களுக்கு வேண்டும் என்றால். ஓகே, இது 100% டூப்ளிகேஷன் எல்லாத்துக்கும் தெரியும். ஓகே பாருங்க, எல்லாம் எப்படி காப்பி பண்ண, ஸ்கூல்ல எல்லாம் காப்பி பண்ணிருப்போம் கண்டிப்பா, நல்லா படிக்கிறவங்களை பார்த்து காப்பி பண்ணுவோம். ஓகே, அப்பதான் கொஞ்சம் நம்ம பாஸ் பண்ணணும்னு சொல்றேன். ஓகே, ரொம்ப வீக்கா படிக்கிறவங்க பார்த்து காப்பி பண்ணோம்னா நம்மளும் ஃபெயில் ஆயிடுவோம். இந்த தொழில் வந்து அதே மாதிரிதான். ஓகே, 100% டீம் ஒர்க் அண்ட் டூப்ளிகேஷன் மட்டும்தான். அப்ப யாரை பார்த்து காப்பி பண்ணோம், ரிகோ சாரை பார்த்து காப்பி பண்ணோம்னா நம்ம ஜெயிச்சிடும். ஏன்னா ஒரு மாசம் 1 லட்சம் சம்பாதிச்சிட்டு இருக்காரு. ஓகே, இன்னைக்கு வரைக்கும் உழைச்சிட்டு இருக்காரு, 70 வயசு தாண்டியும், 70 வயசு தாண்டிச்சான்னு தெரியல, சார் கூட சொல்ல மன்னிச்சுங்க. ஓகே, இன்னைக்கு வரைக்கும் கடுமையா உழைச்சிட்டு இருக்காரு. அவர் என்ன செய்யறாரோ, அவர் எந்த பாதையில போறாரு, அவரோட வெற்றி பயணத்தை நோக்கி நம்ம அதை ஃபாலோ பண்ணோம்னா நிச்சயமா ஒரு நாளைக்கு நம்மளும் ஜெயிச்சிருவோம். ஓகே, இதுதான் உதாரணம். அப்ப தோல்வியானவர்கள் பார்த்துட்டு இருந்தோம்னாக்கா நம்மளும் பின்தங்கிதான் போவோம். அப்ப வெற்றியாளர்கள் மட்டும் பார்ப்போம். இந்த தொழில் ரொம்ப ரொம்ப சுலபமான தொழில், ஏனாக்கா 100% டூப்ளிகேஷன். ஓகே லீடர்ஸ், ஒரு அருமையான வார்த்தை. ஓகே, எல்லா பறவைகளும் மழைக்காலங்களில் கூடுகளில் அடையும். ஓகே, ஆனால் கழுகு மழையை தவிர்க்க மேகத்துக்கு மேல பறக்கும். அப்ப எல்லா பறவைகளும் வந்து மழை பெஞ்சுனாக்கா கூட்டுல போய் சேர்ந்துடும், ஆனா கழுகு மட்டும் என்னன்னாக்கா அந்த மலையை தாண்டி மேல பறக்கும். ஓகே, அதான் கழுகு வந்து ஆல்வேஸ் பெஸ்ட் சொல்லுவோம், நம்ம கழுகாக இருப்போம். முடியுமா? ஓகே, சோ முடியும் நினைக்கிறேன் எல்லாருமே. காரணம் இல்லாமல் வெற்றியை மட்டும் நோக்கி நிச்சயமா நாங்க கழுகாக இருப்போம். ஏன் நான் சொல்றேன்னாக்கா, ஏன் அந்த கழுகு நம்ம பெருசா நம்ம யோசிக்கிறோம்னாக்கா, ஓகே பாருங்க, என்னோட சட்டையில கூட ஓகே அந்த ஈகல் பின் இருக்கும். ஓகே, சோ அந்த அந்த ஒரு வெற்றி நம்மளுக்கு எப்படி கேளிங்கல கிடைக்கும், ஓகே அந்த வருமானத்தை நோக்கி போறப்ப இதான் அந்த வெற்றிக்கான வழிகள். பார்ட்னர்ஸ் ஜாதி அண்ட் லீடர்ஸ் கிளப், இதை கேளுங்களே ஈடுபட்டக்கூடிய மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் தெரியும். இன்னைக்கு நான் ஏன் இதை பத்தி அதிகமா பேசினாக்க, நிச்சயமா நிறைய மெம்பர்ஸ் இருக்கீங்க, புதுசாக உள்ளவங்க அவங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது ஏன் நான் ரொம்ப இதை திக்க மாட்டேனாக்கா, நம்மளோட வருமானம் தான் நம்மளோட அங்கீகாரம். நம்ம எவ்வளவு வருமானம் அதிகமா சம்பாதிக்கணுமோ நம்மளுக்கு அறியாமல் நல்லா நம்மளுக்கு சந்தோஷமா இருக்கும், மகிழ்ச்சியா இருப்போம், உலக பத்தி கவலைப்பட மாட்டோம், சந்தோஷமா பொடி பொழுது, ஐ மீன் டெய்லி வெடிகிற பொழுது நமக்காக வெடிக்கிற மாதிரி இருக்கும். எப்ப பார்த்து சிரிச்சுட்டே இருப்போம், ரோட்ல போற நாய்க்கு நம்மளை பார்த்து குறைச்சா கூட சிரிச்சுட்டு ஹை பை சொல்லிட்டு போவோம். பிகாஸ் ஏன்னா நம்ம சந்தோஷமா இருக்கும், ஏன்னா நமக்கு வந்து வருமானம் பிரச்சனை இல்லாம சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கோம், அதுதான் குறிக்குது. அப்ப இந்த பார்ட்னர்ஸ் ஜாதி என்னன்னாக்கா, கீழே பாருங்க, சில்வர் பார்ட்னர்ஸ் ஜாதி, அந்த கோல்ட் பார்ட்னர்ஸ் ஜாதி, அதே மாதிரி பிளண்டினியம் பார்ட்னர்ஸ் ஜாதி. நம்மளோட வருமானங்கள் உயர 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 அந்த பின் நம்மளுக்கு குவாலிஃபை பண்ணி நம்ம கோர்ட்ல குத்துவாங்க.
அப்ப கீழே ஆக 400 லி சம்பாதிக்கிறமா ஆக கீழே ஒரு பின் குத்துவாங்க ஒரு 1000 லிக்கு மேல சம்பாதிக்கிறப்ப அந்த கோல் பின் குத்துவாங்க ஒரு 2000 ரிங்கிட் மேல வருமான மாதம் சம்பாதிக்கிறப்ப உங்களுக்கு அந்த பிளண்டினியை பின் குத்துவாங்க அதே மாதிரி இந்த சைடு பத்தினாக்கா லீடர்ஸ் கிளப் ஓகே இது என்னன்னாக்கா வெற்றியாளர்கள் இருக்கக்கூடிய ஒரு கிளப் ஓகே சாதனையாளர்கள் இருக்கக்கூடிய ஒரு கிளப் அந்த கிளப்புக்குள் நீங்களும் ஒரு வெற்றியாளராக நுழைவதற்கு சிறப்பான வாய்ப்புகள் கேலிங் ஏற்பாடு செஞ்சு கொடுத்திருக்கார்கள் அந்த வகையில் அங்க 4 பின் இருக்கு மொத பத்தினாக்கா சில்வர் லீடர்ஸ் கிளப் 5000 ரிங்கிட் மேல வருமானம் சம்பாதிக்கிறப்ப அந்த பின் உங்க கோட்ல ஏறும் 10000 ரிங்கிட் மேல வருமானம் சம்பாதிக்கிறப்ப கோல்டு லீடர்ஸ் கிளப் பின் நம்ம கோட்ல ஏறும் 20000 ரிங்கிட் மேல சம்பாதிக்கிறப்ப பிளாட்டினம் லீடர்ஸ் கிளப் அதே மாதிரி 30000 ரிங்கிட் மேல சம்பாதிக்கிறப்ப எக்ஸிகூட்டிவ் லீடர்ஸ் கிளப் பின் ஓகே இது வந்து ஏன் நான் ரொம்ப ஹைலைட் பண்றேன்னா இந்த பின்னு தான் நம்மளுடைய வருமானத்தை உயர்த்தும் சோ அதனால இந்த பின்னுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுப்போம் ஓகே பதவியோர் சைடு இருக்கட்டும் ஓகே பதவியோர் சைடு இருக்கட்டும் ஆனா இந்த பின்னு நம்ம கூட்டுல அதிகமா ஏறப்ப நம்மளுக்கு வருமானம் முக்கியத்துவம் கொடுக்க முடியும் ஏன்னா வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த இந்த கோவிட் காலகட்டத்தில் இதை வந்து நம்ம அதிகமா கொண்டு போறோம் இந்த காலகட்டத்தில் ஓகே நிறைய பேர் நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க கேள்வியில இந்த பாஸ் 1 இயர்ல அவங்களை அங்கீகரிக்கக்கூடிய அளவுக்கு இந்த பின் நம்ம உருவாக்க போறோம் சோ எந்த பின் வேணும்னு நீங்க முடிவு பண்ணுங்க பரவாயில்ல ஓகே நீங்க இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கலாம் நாளைக்கு ஆரம்பிச்சிருக்கலாம் நான் சொன்ன போதுதான் ஓகே வைராக்கியமான எண்ணம் பிடிவாதமான எண்ணம் மட்டுமே நம்ம வாழ்க்கையை மாற்றி அமைக்கும் அதனால கிவ் அப் பண்ணாம நம்ம ஃபைட் பண்ணுவோம் ஓகே தொடர்ந்து முயன்று கொண்டே இருங்கள் தோல்வி கூட ஒரு நாள் இவன் அடங்கவே மாட்டான் போலன்னு நம்ம கிட்ட தோத்து போயிடும் இதுதாங்க வெற்றி ஓகே இந்த காலகட்டத்துல முடியும் என்னால முடியும் எந்த காரணமும் கிடையாது எந்த தடையும் கிடையாது நான் தேய்ச்சிக்கிட்டே இருப்பேன் நான் தேய்ச்சிட்டே இருப்பேன் கேலிங்கோடைய அந்த சிகரத்தின் கேலிங் கொடியை நான் உச்சிக்கு கொண்டு போவேன் நான் வாழ்க்கை தரத்தை மாத்துவேன் என்னால முடியும் என்னால முடியும்னு டெய்லி பாசிட்டிவா நம்மளும் இருக்கணும் நம்மளுக்கு தெரிஞ்சவங்க சொல்லி கொடுக்குறப்ப இந்த இந்த என்ன சொன்னா இந்த நெகட்டிவ் கூட பயந்துரும் இவனை இவனை வந்து அசைக்கவே முடியாது அதையும் யோசிக்க ஆரம்பிச்சிடும் இவன் வேற லெவலில் யோசிக்கிறான்னு அந்த அளவுக்கு ஒரு வைராக்கியத்தை நம்ம உருவாக்கணும் கண்டிப்பாக முடியும் நம்மளால முடியும் வெற்றி அடைவோம் எஸ் வி ஆர் வெரி ஸ்ட்ராங் வி ஆர் வெரி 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 ஸ்ட்ராங் அது நல்லா புரிஞ்சுக்கணும் பிகாஸ் ஏன்னாக்கா ஒரு 3-4 மணிக்கு ஒரு நபர் எங்கிட்ட நம்ம டீம் மெம்பர்ஸ் ஒருத்தர் இன்ஃபார்ம் பண்ணாரு சார் ரொம்ப பேர் சொல்றாங்க சார் கேலிங் 20 வருஷம் கம்பெனி ரொம்ப பழைய கம்பெனி ரொம்ப பழைய கம்பெனில ரொம்ப சம்பாதிக்க முடியாது இப்ப நிறைய புது புது கம்பெனி நல்லா பயங்கரமா மார்க்கெட்ல ஓடுதுன்னு ஆனா ரொம்ப பேருக்கு ஒரு விஷயம் நல்லா புரிய மாட்டுது என்னன்னாக்கா நீங்க ஒரு சின்ன ஒரு டுரியா மரம் எடுத்துங்க ஒரு சின்ன உதாரணம் டுரியா மரம் பாத்தீங்கன்னாக்கா அது கண்ணு நட்டு ஒரு பேருக்கே கொஞ்சம் காய் கொடுக்க ஆரம்பிக்கும் ஓகே 4 வருஷம் 6 வருஷத்துக்கு காய் கொடுக்க ஆரம்பிக்கும் ஆனா அது நீங்க மரம் நிறைய காய் வந்து பாத்தீங்கன்னா 15 வருஷம் இருந்தா நிறைய காய் கொடுக்கும் அப்ப ஒரு காய் 2 காய் இல்ல 500-1000 காய் கூட பழத்தை பறிச்சு சாப்பிட முடியும் அதுதான் அந்த மரத்துடைய பவர் சொல்லுவாங்க அதே மாதிரிதான் கேலிங்கோட வெற்றி 20 ஆண்டுக்கு பிறகு இன்னைக்கு 40 நாட்டுல ரொம்ப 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 ஸ்ட்ராங்கா நிக்கக்கூடிய ஒரு நிறுவனம் இன்னைக்கு நிறைய நிறுவனம் வராங்க காணப்படுறாங்க வராங்க காணப்படுறாங்க இன்று வரை தரமான பொருள் தரமான திட்டம் தரமான தலைவர்களுடன் மிகப்பெரிய வெற்றி பயணத்தை நோக்கி போகக்கூடிய ஒரு நிறுவனம் கேலிங் இன்டர்நேஷனல் மட்டுமே சோ நம்புங்கள் நம்மளால ஜெயிக்க முடியும் உங்களுக்கு அந்த கான்ஃபிடன்ஸ் இருந்துச்சுன்னா முடிஞ்சா எல்லாரும் அது அது ஒரு மெசேஜ் அனுப்புங்க வெரி ஸ்ட்ராங் போடுங்க இல்லைன்னா ஒண்ணு போடுங்க உங்களுக்குள்ள ஒரு கான்ஃபிடன்ஸ் உருவாக்குங்க ஓகே இந்த காலகட்டத்தில் வந்து நம்ம தொடர்ந்து முயற்சிப்போம் வார வாரம் நம்ம போன் சார்ஜ் பண்ற மாதிரி தான் நம்ம மனமும் நம்ம மனம் டவுன் ஆயிருங்க நம்ம சராசரி மனசு தானே நம்ம பாசிட்டிவா நிற்கணும்னு நினைப்போம் இந்த காலகட்டத்தில் வந்து கோவிட் தான் நம்மளுக்கு வந்து ஒரு நெகட்டிவான ஒரு ஒரு முன்னுக்கு காமிக்குது பட் அதையும் ஓகம் பண்ணி அதையும் தாண்டி என்னாலையும் ஜெயிக்க முடியும் எங்க வயது தடையே இல்லை இது வந்து ரொம்ப பேர் சொல்லுவாங்க சார் எனக்கு வயசாச்சான்னு ரேக்கோ சாரை வச்சுக்கிட்டு வயசு தடனீங்கன்னா அந்த உலகத்துல ஏத்துக்கே முடியாத விஷயம் ஏன்னா அவரோ ஒரு மிகப்பெரிய உதாரணம் அந்த மாதிரி நிறைய வெற்றியாளர்கள் இருக்கா நீங்க கேள்வி நிறைய கிரவுன் இன்வெஸ்டர்ஸ் நிறைய கிரவுன் மேனேஜர்ஸ் நிறைய டைமண்ட் மேனேஜர்ஸ் இன்னும் கேலிங்கில் விடாமுயற்சியுடன் தொடர்ந்து நான் வெற்றி அடைந்தே தீர்வேன் என்று வைராக்கியமாக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் அந்த வெற்றி பயணத்தில் நீங்களும் தயாராக இருந்தால் எங்களுடன் தயாராகுங்கள் அனைவரும் சாதிப்போம் சரித்திர படிப்போம் மிகவும் சிறந்த ஒரு நிறுவனத்தில் இருக்கின்றோம் சரியான ஒரு ஸ்ட்ராங்கான பிளாட்ஃபார்ம்ல இருக்கோம் எல்லாரும் ஜெயிக்க முடியும் எல்லாரும் சரித்திர படிக்க முடியும் சாதிப்போம் சரித்திர படிப்போம் அனைவருக்கும் வெற்றி நிச்சயம் நன்றி வணக்கம் ஓகே தேங்க் யூ யுவா ஓகே தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ வெரி மச் கிரவுன் அம்பாசிடர் பதி சார் ஓகே சார் உங்க ஸ்கிரீன் ஸ்டாப் பண்ணிடுறேன் அந்த வகையில் ஒரு விஷயம் சொல்லிடுறேன் ஆ சரிங்க இவ்வளவு ஒரு சிறப்பான ஓகே ஸ்லைட் ஷோ எனக்கு செஞ்சு கொடுத்து எனக்கு கைட் பண்ண மிஸ்டர் யுவாக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறேன் எல்லாரும் பத்தியும் ஓகே சோ கம்பெனி சார்பாக நிறைய சப்போர்ட் நம்மளுக்கு கிடைக்குது இது வந்து நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும் மேனேஜ்மெண்ட் சார்பாக ஓகே நான் பெருமா என்னோட ஷேர்ல நன்றி சொல்லவே மாட்டேன் மறந்துடுவேன் சோ நம்ம மேடம் திலகா இருக்காங்க ஈலா மேடம் இருக்காங்க நம்முடைய யுவா சார் இருக்காரு நம்ம டத்து குணாலாம் சார் இருக்காரு பங்களாதேஷ்ல இருந்து இந்தியாவில இருந்து நம்முடைய ஜெகா சார் இருக்காரு உலகம் ஃபுல்லா இந்தியர்கள் கேலியிலும் சாதித்து கொண்டுதான் இருக்கிறார்கள் நமக்கு கை கொடுக்க தயாராக இருக்கிறார்கள் அனைவரும் வெற்றி அடைவோம் Thank you very much.
ஓகே தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ வெரி மச் நம்மளோட கிரவுன் அம்பாசிடர் பண்ணி சார் ரொம்ப அழகா வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு இந்த கேஸ் ஆஃப் ஓகே இந்த கேஸ் ஆஃப் சக்தி நம்மளுக்காக வந்துட்டு இவரும் வந்துட்டு அதை பத்தி ரொம்ப நல்ல எக்ஸ்பிரஷன் கொடுத்துருக்காரு எப்படி வந்துட்டு நம்ம இந்த ப்ராடக்ட் வந்துட்டு மொதல் வந்துட்டு நம்மளோட கிரவுன் மேனேஜர் பரம் சார் வந்துட்டு இதோட தன்மைகள் பத்தி சொல்லியிருந்தாரு ஸோ இந்த நம்ம இந்த சாக்ஸ் வந்துட்டு நம்ம யூஸ் பண்றது மட்டும் இல்ல இந்த சாக்ஸ் வச்சு நம்ம வியாபாரமும் பண்ணலாம் நம்மளோட ப்ராஃபிட் நம்மளுக்கு வந்துட்டு பிசினஸ் ஓகே ஒரு வியாபாரமா எடுத்து நம்ம செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம பனி சார் வந்துட்டு ரொம்ப அழகா நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு ஸோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு அவர் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு ஃபியூ ஓகே மோட்டிவேஷனோட இதோட வேர்ட்ஸோட ஒரு ஒரு பிக்சரோட வச்சு நம்ம ஆரம்பிச்சு விட்டாரு ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு எப்படி வந்துட்டு இந்த 400 BV ஓகே நம்மளோட சாக்ஸோ இந்த குளோரோஃபில் வைத்து எப்படி நம்ம 400 BV நம்ம காம்ப்ளீட் பண்ணலாம் அண்ட் தென் ஆல்சோ வந்துட்டு எப்படி நம்ம வந்துட்டு இந்த 400 BV வச்சு நம்ம எப்படி நம்ம காஃபி நம்ம சேர்க்கலாம் 5 பேருக்கு நம்ம இன்ட்ரடியூஸ் பண்றதுக்கு ஓகே அது முன்பதாக ஓகே மேடம் நீங்க ஒரு ஷேர் ஸ்கிரீன் முதல்ல அடைச்சிருந்தீங்களா பாத்திமா பாத்திமா ஓகே தேங்க்யூ ஓகே இந்த 400 BV ஓகே நம்ம குளோரோஃபில் பிளஸ் சாக்ஸ் வச்சுட்டு எப்படி நம்ம 400 BV செய்யலாம் எப்படி வந்துட்டு இது ஒரு 5 செட்டை நம்ம வித்தா நமக்கு எவ்வளவு நம்ம ப்ராஃபிட் கிடைக்குது அதே மாதிரி வந்துட்டு நம்ம 3 லேக்ல வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் நம்ம செஞ்சா நமக்கு எவ்வளவு இன்கம் கிடைக்குது செகண்ட் ஜெனரேஷன் தேர்ட் ஜெனரேஷன் அதாவது ஜெனரேஷன் வரைக்கும் அதே மாதிரி 30,000 இன்கம் வரைக்கும் நம்ம ஐ மீன் அதுக்கு மேலும் நம்ம சம்பாதிக்கலாம் ஸோ அந்த லெவல் 30,000 வரைக்கும் அவர் காட்டியிருக்காரு ஸோ 30,000 ரிங்கெட் ரிலேஷன் நம்ம சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப அழகா நம்ம சொல்லியிருந்தாரு ஸோ அதை தவிர்த்து வந்துட்டு நம்மளுக்கு வந்து இந்த பார்ட்னர்ஸ் ஜத்தி அண்ட் லீடர்ஸ் கிளப் ஓகே இந்த ஒரு விஷயம் இருக்கு ஸோ அதோட பின்னோட இந்த கோல்ட் சில்வர் அண்ட் பிளாட்டினம் எக்ஸ்க்ளூசிவ் ஸோ இதே மாதிரி வந்துட்டு என்னென்ன பின் இருக்கு இதெல்லாம் யாரெல்லாம் நம்ம லீடர்ஸ்க்கெல்லாம் அந்த பின் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப அழகாக சொல்லியிருந்தாரு எந்த முக்கியமான கடைசியாக ஒரு விஷயம் வந்துட்டு இதெல்லாம் இருக்கிறனால தான் வந்துட்டு நம்மளோட லீடர்ஸ் நம்மளோட ப்ராடக்ட்ஸ் நம்மளோட லீடர்ஸ் இன்கம் ஓகே இதெல்லாம் இருக்கிறனால தான் வந்துட்டு நம்மளோட கம்பெனி ஸ்டீல் இன்னும் வெரி ஸ்ட்ராங்காக இருக்கு ஓகே ஸோ வந்துட்டு பில்டிங் வேற காமிச்சிருந்தாரு ஒன்று நம்மளோட பிஸ்மா கேலிங் இருக்கிற ஒரு பில்டிங் இன்னொன்று வந்துட்டு ஜக்கார்த்தா ஓகே நம்ம கேலிங் டாபோ இந்த ரெண்டு பில்டிங் கிடைச்சேன் ஸோ இந்த பில்டிங் தான் நம்மளோட ஐக்கான் நம்ம சொல்லுவோம் ஸோ இந்த நம்மளோட கம்பெனி இஸ் வெரி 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 ஸ்ட்ராங்காக நம்ம சொல்லலாம் ஓகே தேங்க்யூ வெரி மச் நம்மளோட கிரவுன் அம்பாசிடர் பனி சருக்கு ரொம்ப அழகாக நம்மளுக்காக எக்ஸ்பிளேஷன் கொடுத்துருக்காரு ஓகே தேங்க்யூ ஸோ இன்னைக்கு நம்மளுக்காக வந்துட்டு 2 ஸ்பீக்கர் ஓகே நம்ம 2 ஸ்பீக்கர் வந்துட்டு நம்மளோட கிரவுன் மேனேஜர் பராம் சார் வந்துட்டு ஸ்டாக்கின் கே இஸ்ஆப்ஸோட பெனிஃபிட்ஸ்லாம் நம்ம சொல்லியிருந்தாரு அதை ஒட்டி நம்மளோட கிரவுன் அம்பாசிடர் பனி சார் வந்துட்டு இப்படி வியாபாரம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு 2 ஸ்பீக்கர் வந்து நம்மளுக்காக நிறைய விஷயம் நம்மளுக்காக நம்ம இரண்டு பேர் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க ஸோ இன்னைக்கு இந்த 2 ஸ்பீக்கருக்காக நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு பலத்த கைத்தல் நம்ம கொடுத்தோம் தேங்க்யூ சார் ஓகே லீடர்ஸ் அண்ட் வியூவர்ஸ் நம்ம வந்துட்டு இன்னைக்கோட ப்ரோக்ராம்க்கு வந்துட்டு ஒரு இறுதி கட்டத்துக்கு நம்ம வந்துட்டோம் ஸோ நம்ம நம்மளுடைய ப்ரோக்ராம் வந்துட்டு நம்ம ஏன் பண்ற பின்னுக்கே ஒரு ஃபியூ இன்ஃபர்மேஷன் இருக்கு அது இன்ஃபர்மேஷன் என்னன்னா நீங்க பாத்தீங்கன்னா வந்துட்டு இந்த வாரத்தில் வந்துட்டு நம்மளுக்காக என்னென்ன ப்ரோக்ராம்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு க்ரோத் நம்ம பண்ணிருந்தோம் ஓகே ஓகே நான் ஒரு ஸ்க்ரீன் வந்து ஷேர் பண்றேன் ஓகே நாளைக்கு ஒரு ப்ரோக்ராம் ஓகே நாளைக்கு ஒரு ப்ரோக்ராம் ஒன்று இருக்கு காலையில் அது என்ன நீங்க பாத்தீங்கன்னா சரப்பான் பாகி பசமா பொமிப்பேன் டன் பாக்கார் பொமக்கனன் கேலி ஓகே நீங்க பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்மளோட கிரவுன் அம்பாசிடர் ரெகு சார் கிரவுன் அம்பாசிடர் பிலிப்னோ அண்ட் கிரவுன் நடக்குது இந்த இன்ஃபர்மேஷன் எல்லா லீடர்ஸ்க்கும் நீங்க பாஸ் பண்ணுங்க மேக் ஷூர் நான் காலையில் வந்துட்டு நம்மளோட லீடர் நம்மளோட வியூவர்ஸ் நம்ம லீடர்ஸ் எல்லாமே வந்துட்டு இந்த ப்ரோக்ராம் ஜாயின் பண்ற மாதிரி பார்த்துக்கலாம் ஓகே அது தவிர்த்து வந்துட்டு வியாழக்கிழமை ஓகே வியாழக்கிழமை இதே மாதிரி ஒரு ப்ரோக்ராம் தான் பட் இன்னொரு ஸ்பீக்கர் நம்மளுக்காக பேசுவாங்க ஓகே அது வந்துட்டு நம்மளோட கிரவுன் அம்பாசிடர் மகேஷ் மேடம் நம்ம பேசுறாங்க ஓகே என்னன்னு வந்துட்டு நம்ம வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ஓகே 16ஆம் தேதி வந்துட்டு கே பயோ பூஸ்டர் ப்ரோக்ராம் இருக்கு இதோட டைம் நீங்க பாத்தீங்கன்னா 8:45 ஸோ இதோட இன்ஃபர்மேஷனும் இதோட ஜூம் லிங்க் வந்துட்டு
நம்ம வந்து எம்பரல் சேட்ல மத்த எல்லா சேட்ல நம்ம வந்து நம்ம ஷேர் பண்ணுவோம் சோ மேக் ஷூர் நீங்க எல்லாமே வந்து இந்த கே பயோ பூஸ்டர் ஒன் ஆஃப் தி டாப் 10 ப்ரோக்ராமே ப்ராடக்ட் நம்ம சொன்னா சோ இந்த பயோ பூஸ்டரோட எக்ஸ்பிளனேஷன் இது எப்படி நம்ம வியாபாரம் செய்யலாம்ன்றத ப்ரோமோஷன் இருக்கு இது எல்லாமே வந்துட்டு இந்த வார வெள்ளிக்கிழமை வந்துட்டு நம்மளுக்காக சூப்பரான ஒரு டாப் இருக்கு சோ அதுல அதையும் மிஸ் பண்ணாதீங்க அண்ட் தென் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங்ஸ் வந்துட்டு வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை ஓகே ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு நம்மளுக்கு ஒரு ப்ரோக்ராம் இருக்கு 18ஆம் தேதி 7ஆவது மாசம் 2021 மதியம் 3 மணிக்கு ஓகே ஈவினிங் 3 PM வந்துட்டு நம்மளுக்கு கே லேடிஸ் ப்ரோக்ராம் இருக்கு சோ இந்த ப்ரோக்ராம் பத்தி ஒரு சின்ன ஒரு ஒரு காணொலி நம்ம பார்க்கலாம் வருகிற 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை மணி 3 to 4 PM அளவில் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ப்ரோக்ராம் இருக்க போது ஹெல்த்தி வெயிட் மேனேஜ்மெண்ட் டியூரிங் பேண்டமிக் ஓகே பேண்டமிக் டைமில் வந்து நம்ம எப்படி நம்மளோட பாடி வெயிட்டை மெயின்டைன் பண்ணலாம் எந்த மாதிரியான லைஃப்ஸ்டைலாம் நம்ம ஃபாலோ பண்ணால் நம்மளை நம்ம உடல் ஆரோக்கியமாக வச்சுக்கலாம் இப்படின்ற டாப்பிக்கை ஒட்டி நான் குட்டி குட்டி டிப்ஸோடு நான் உங்களை ஞாயிற்றுக்கிழமை சந்திக்க போகிறேன் மறந்துடாமல் ஜூம் வாயிலாக இந்த ப்ரோக்ராமில் கலந்துக்கங்க நம்ம சண்டே மீட் பண்ணலாம் பாய் அனைவருக்கும் அன்பு வணக்கம் நான் உங்கள் கிரவுன் மேனேஜர் தேன்மொழி பேசுகின்றேன் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை ஜூலை மாதம் முற்பகல் மணி 3 PM கேலிங் நிறுவனத்தின் வழி சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் ஒரு பெண்களுக்கான நிகழ்வு ஜூம் வழியாகவும் ஃபேஸ்புக் வழியாகவும் நடைபெறவிருக்கின்றது இந்த நிகழ்வில் சிறந்த பேச்சாளர்கள் பேசவிருக்கின்றார்கள் அதில் நானும் ஒருவர் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் தலைப்பு டி ஃப்ளோரா ரோஸ் லிப்ஸ்டிக் நீங்கள் அனைவரும் உங்கள் நேரத்தை ஒதுக்கி கண்டிப்பாக வந்து கலந்து இந்த நிகழ்வினை சிறப்பிக்கும்படி அன்போடு அழைக்கின்றேன் நம் குழுவினர் அனைவரையும் நீங்கள் அழைத்து வந்து அவர்களையும் இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள செய்யுங்கள் இந்த நிகழ்வு பொதுவானது ஆண்களும் கலந்து கொள்ளலாம் ஆகவே அன்பான லீடர்ஸ் மறவாதீர்கள் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை 3 PM உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன் நன்றி வணக்கம் ஹாய் நான் கிரவுன் மேனேஜர் நாஷா பேசுகிறேன் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க ஓகே அடுத்த வாரம் 18ஆம் தேதி ஜூலை மாதம் சண்டே நான் வந்து என்சி க்ரீமை பற்றி பேசுகின்றேன் ஓகே இந்த என்சி க்ரீமோட பெனிஃபிட் என்ன நம்ம முகத்தை வந்து லிஃப்டிங் பண்ணேன் அண்ட் தென் என்டி ரிங்கிள்ஸ் அது மட்டும் இல்லை நம்ம அப்டோமன் கூட நம்ம தடவலாம் இட்ஸ் அ ஹார்மோன் பேலன்ஸ் க்ரீம் ஸோ இது வந்து ஆண்கள் பெண்கள் போஸ் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணலாம் இன்னும் பல வகையான பெனிஃபிட் இருக்குது ஸோ இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிறனும்டா அடுத்த வாரம் மறந்துடாமல் என்னோட டாக்கை கேளுங்க பாய் ஓகே லீடர்ஸ் அண்ட் வியூவர்ஸ் இன்னைக்கு அந்த காணொலி நீங்கள் பார்த்துருப்பீங்க அதில் வந்துட்டு நம்மளோட நியூட்ரிஷன் ஓகே நம்ம கேளுங்க இன்டர்நேஷ்னல் நம்மளோட கம்பெனி நியூட்ரிஷன் வந்துட்டு மிஸ் சுகு நம்மளோட கிரவுன் மேனேஜர் தென்மொழி மேடம் அண்ட் தென் கிரவுன் மேனேஜர் நஷர் மேடம் ஸோ இவங்க 3 பேர் தான் சேர்ந்து இந்த ப்ரோக்ராம் நடத்த போகிறாங்க ஸோ இந்த ப்ரோக்ராம்க்கு வந்துட்டு நாட் ஓன்லி லேடிஸ் ஜென்ஸும் அண்ட் தென் மெம்பர்ஸ் மட்டும் இல்லை இல்லை நம்மளோட புது புது நண்பர்கள் நம்மளுக்கு தெரிஞ்ச நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராக இருந்தாலும் இந்த ப்ரோக்ராமில் அவங்க தாராளமாக நீங்கள் வந்துட்டு இன்வைட் பண்ணலாம் ஓகே இந்த ப்ரோக்ராம் வந்துட்டு நான் திருப்பி ரிப்பீட் பண்ணுறேன் 18ஆம் தேதி ஜூலை 2021 மதியம் 3 PM இந்த லிங்க் வந்துட்டு கண்டிப்பாக எல்லாத்துக்கும் நம்ம செட்லேட் பண்ணுவோம் ஸோ ஸ்டே டியூன் பண்ணுங்க ப்ரோக்ராம் இதெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மார்க்கெட்டில் நம்ம வந்து இந்த புது இந்த இந்த ப்ராடக்ட் வந்துட்டு நம்ம எப்போ மார்க்கெட்டில் சேர்க்கறதுக்கு நல்ல ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்கும் நான் நம்புறேன் ஓகே லீடர்ஸ் அண்ட் வியூவர்ஸ் இப்போ இது வரைக்கும் நான் வந்துட்டு இந்த வாரத்தில் உள்ள எல்லாத்தையும் ப்ரோக்ராம் வந்துட்டு நான் அப்டேட் பண்ணிட்டேன் அண்ட் தென் ஒரே ஒரு இன்ஃபர்மேஷன் என்னன்னா இருக்குன்னா நம்மளுக்கு நம்மளோட இந்தியன் லீடருக்காக நம்மளோட டாப் லீடர்ஸ் ஓகே கேளுங்க இன்டர்நேஷனல் டாப் லீடர்ஸ் பிளஸ் நம்மளோட மேனேஜ்மெண்ட் சேர்ந்து ஒரு திருப்பியும் அந்த விஷயத்தை நம்ம கொண்டு வந்திருக்கோம் என்னன்னு பாத்தீங்கன்னா நீங்க போன மாசம் வந்துட்டு நம்மளோட இந்தியன் லீடர்ஸ்க்காக நம்ம கேம்பெயின் நம்ம செஞ்சிருந்தோம் அந்த கேம்பெயின் என்ன பாத்தீங்கன்னா வந்துட்டு அந்த ஜூன் மாசத்துல 1ஆம் தேதியில இருந்து 30ஆம் தேதி வரைக்கும் நம்மளோட கேளுங்க மெம்பர்ஸ் வந்துட்டு
யாரெல்லாம் வந்துட்டு 200 பிவி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு லக்கி ட்ரோ, ஓகே ஒரு கூப்பன் லக்கி ட்ரோ கிடைக்கும். யாரெல்லாம் 400 பிவிக்கு என்னால செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு 3 லக்கி ட்ரோ கூப்பன் கிடைக்கும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு கேம்பெயின் நம்ம வந்துட்டு நம்மளோட லீடர்ஸ்க்காக நம்மளோட மெம்பர்ஸ்க்காக நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ அது வந்து நல்ல ஒரு வெற்றிகரமான ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கொடுத்துச்சு. ஸோ அதே மாதிரி அந்த ரிசல்ட் நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கனால அந்த கேம்பெயின் நம்ம இந்த மாதமும் நம்ம வந்துட்டு திருப்பி நம்ம கண்டினியூ பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த மாதம் நம்மளோட கேம்பெயின் என்னன்னு பார்த்தீங்கன்னா சேம் கேம்பெயின் நம்மளுக்கு 200 பிவி. ஓகே நீங்க 200 பிவி நீங்க செய்து விட்டால் உங்களுக்கு வந்து ஒரு கூப்பன் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க 400 பிவி எனக்கு நீங்க செஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்கு 3 லக்கி ட்ரோ கூப்பன் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதோட டேர்ம் அண்ட் கண்டிஷன் வந்துட்டு என்ன பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இந்த டேர்ம்க்கு நீங்க சொன்னா அதாவது 1st ஜூலை அன்டில் 31st ஜூலைக்குள்ள உங்களோட 200-400 பிவி நீங்க முடிச்சிடணும். அண்ட் தென் உங்களோட சேல்ஸ் உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் நீங்க மலேசியால தான் நீங்க செய்யணும். நீங்க மலேசியால ரெஜிஸ்டர் பண்ணி நீங்க வந்துட்டு உங்க பிவி நீங்க இந்தியாலயோ இல்ல சிங்கப்பூர்ல இல்ல அது கண்ட்ரி நீங்க செஞ்சீங்கன்னா அது கணக்கில் வராது. நீங்க மலேசியால செய்யற வியாபாரம் மட்டும்தான் இந்த கேம்பெயின்குள்ள நம்ம எடுத்துக்குவோம். ஸோ மிஸ் பண்ணாதீங்க இந்த ஆப்பர்ச்சுனிட்டி. திருப்பி நான் ரிப்பீட் பண்றேன், 200 பிவி நீங்க செய்து விட்டால் உங்களுக்கு வந்து 1 லக்கி ட்ரோ கூப்பன் கிடைக்கும். நீங்க 400 பிவி செஞ்சுட்டா உங்களுக்கு 3 லக்கி ட்ரோ கூப்பன் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி நீங்க மிஸ் பண்ணாதீங்க. ஸோ அவ்வளவுதான் நினைக்கிறேன். And then இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்துட்டு நீங்க அப்படியே நீங்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா இது சரியா உங்களுக்கு விளங்கன்னா தயவு செய்து உங்க அப்பா நீங்க கான்டாக்ட் பண்ணிட்டு நீங்க ஃபுல் டீடைல்ஸ் உங்களுக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகே லீடர்ஸ் அண்ட் வியூவர்ஸ், இன்னைக்கு நான் திருப்பி நிறுத்தி பண்றேன். இன்னைக்கு நம்மளோட கேஇ சாக்ஸ் பத்தி ரொம்ப அழகாக இன்னைக்கு நம்ம 2 ஸ்பீக்கர் நம்மளுக்காக ரொம்ப அழகா நம்மளுக்காக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட ப்ரொமோஷன் ஓகே இந்த கேஇ சாக்ஸ், ஓகே இந்த கேஇ சாக்ஸ் மட்டும் இல்லாம நம்மளோட கேலிங் இன்டர்நேஷனல் இருக்கு என்னென்ன ப்ராடக்டோட ப்ரொமோஷன் எல்லாமே வந்துட்டு நீங்க KGL ஆப் அண்ட் KGL வெப் கூட நீங்க போனீங்கன்னா கண்டிப்பா ஃபுல் டீடைல்ஸ் அதுல அதுல நீங்க எடுத்துக்கலாம். ஸோ அவ்வளவுதான் நினைக்கிறேன். ஸோ ஓகே லீடர்ஸ், நம்ம இதோட நம்மளோட மீட்டிங் வந்துட்டு நம்ம முடிச்சுக்கலாம். இதை நம்ம அடுத்த வாரம் வேற டாபிக் வேற ஸ்பீக்கரோட நம்ம திருப்பி நம்ம மீட் பண்ணலாம். ஸோ அது வரைக்கும் கொடுத்த இன்ஃபர்மேஷன்லாம் கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க. Take care, bye bye, good night, Vitinichium, stay home, stay safe with Kaling products, bye bye, Vitinichium.